हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा रामा हरे हरे. हरे कृष्णा माताजी. யாராவது பிரணதி வாசிச்சிருங்க மாதாஜி. மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிட்டுமா? பண்ணிருங்க மாதாஜி. மாதாஜி ஹோஸ்ட் பண்ணிட்டேன். ஹரே கிருஷ்ணா. கண்டினியூ மாதாஜி. பிரணதி யாரு வாசிக்கிறீங்க மாதாஜி? அருள்மொழி மாதாஜி வாசிக்கிறீங்களா? கொஞ்சம் சீக்கிரம் நம்ம ஸ்டார்ட் பண்ணா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க கிளாஸ். யாரெல்லாம் ஃப்ரீயா இருக்கீங்களோ, படிக்கிறதுக்கு விருப்பம் இருக்கோ, நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்கன்னாக்கா கொஞ்சம் சௌரியமா இருக்கும் இல்லையா எல்லாருக்கும்? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகாய ஷோரஸ்மிலதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा महात्म्यं तथादि स्वपदान्तिकं वन्दे अहं श्री गुरुः श्रीयुधपदकमलं श्री गुरु वैष्णवांश्च श्री गुरु श्री रूपं साग्रजातं सग गण रघुनाथविदं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्री राधा कृष्ण पादं सगा गण ललित श्री विशाखं विदां सचै हरे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगतपति गोपीश गोपिका कांताद राधा कांताद नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वर्षभानुसुते देवी प्रणामि हरिप्रिय वाञ्छा कल्पतरुभ्यश्च च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनो वैष्णवयोऽपि नमो नमः वदान्ते कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवी विषये नमः. गुरुवे गौरचन्द्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तत्ताय नमो नमः. ओम विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्राचरणे निर्विशेष शून्यवादी पाश्चादी देवतारणे श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद. हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे कृष्ण. माता जी. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. फर्स्ट श्लोक वासिचिट्टा? हरे कृष्ण माताजी. फर्स्ट श्लोक. हरे कृष्ण माताजी. प्रणाम माताजी. हरे कृष्णा. याराவது ஸ்லோகம் படிக்கிறீங்களா? अर्जुन उवाचन படிங்க மாதாஜி. படிங்க மாதாஜி. सन्यासे अर्जुन उवाच सन्यासय महाभागो तत्त्वमिचं वेदितं त्याग च ऋषिकेशं पृथक् நிஷூதன. அர்ஜுனன் கூறினான், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. ஹரே கிருஷ்ணா மாதா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் என்ன சொல்றான்னா, பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சந்நியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். கேசி அரசனின் கொன்றவரே, புலன்கள் அதிபதியே. இது நம்ம என்னன்னா, பகவத்கீதையில நம்ம 17 அத்தியாயங்கள்ல இருந்து முடியறது. 18வது அத்தியாயம் இதுக்குன்னா எல்லாம் இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் இருக்கும் அதெல்லாம சுருக்கமானதுதான் இந்த 18வது அத்தியாயம். அந்த பகவத்கீதையில ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நம்மளுக்கு என்ன நம்மளுக்கு இது சொல்லியிருக்கோம், பக்தி தோன்றுவது எப்படி நம்ம பண்றோமோ அதுதான் நம்மளோட லைஃபோட இறுதி நோக்கம். அதுதான் திருப்பியும் பகவான் கிருஷ்ணன் நம்மளுக்கு சொல்லிட்டே இருக்கார். இந்த ஞானம் தான் நம்மளுக்கு ரொம்ப ரகசியமான பாதையாக கொண்டு நம்ம அட் லாஸ்ட் 18வது அத்தியாயத்துல சுருக்கமா ஷார்ட்டா சொல்லியிருக்கு. முதல் 6 அத்தியாயங்கள் நம்ம என்ன படிச்சோம், பக்தி தொண்டுவை பத்தி படிச்சோம். அது அப்புறம் என்ன பண்ண, அடுத்தது 6 அத்தியாயங்கள் என்ன படித்தோம், தூய பக்தி எப்படி பண்ணணும் அது பத்தி படிச்சோம். அது அப்புறம் 3வது 6 அத்தியாயங்கள் என்னெல்லாம் படிச்சோம், ஞானம், துறவு, ஜடம், இயற்கை எல்லாம் தெய்வீக இயற்கை சக்கள் எல்லாம் பத்தி படிச்சோம். அதுக்கப்புறம் என்ன படிச்சோம், லாஸ்ட் சாப்டர் 17ல ஓம் தத் சத்
அண்ட் வந்து எல்லா செயல்களும் நம்ம வந்து எப்படி ஆரம்பிக்கும் போது சொல்லணும், முடிக்கும் போது தான் சொல்லணும். நம்மளோட வாழ்க்கை குறிக்கோள் என்ன? பக்தி தொண்டே ஒண்ணுதான், வேறு எதுவே கிடையாது. அதுதான் பகவத்கீதையில 3ஆம் பக்கத்தில கூட சொல்லப்பட்டு இருக்கிறது. அதனாலதான் இது என்னைக்கு நம்ம வந்துன்னா எல்லாம் இதெல்லாம் நம்ம என்ன 2வது அத்தியாயத்துல என்னன்னா முழு விஷயத்திலயும் சுருக்கமா சொல்லி அதுக்கப்புறம் 18வது அத்தியாயம் எல்லா உபதேசங்களும் சுருக்கமா ஷார்ட்டா நம்மளுக்கு சொல்லியிருக்கா. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் இன்னொன்னு என்னன்னா இந்த ஸ்லோகத்துல வந்து ரிஷிகேஷர் என்னன்னா அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. அதுதான் நம்மளுக்கு மன அமைதியே கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவியும் பெருகணும். யாரு புலன்கள் அதிபதியானது யாரு? கிருஷ்ணரே தான் ரிஷிகேஷரும். அதுதான் வந்து அர்ஜுனும் அதுதான் நினைக்கிறான். அதுக்கப்புறம் அந்த ஐயங்கள் எல்லாம் என்னெல்லாம் இருக்கும் அது வந்து அசுரர்களாக ஒப்பிடப்பட்டு வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரை என்ன சொல்றான்? கேஷி நிஷூதன என்று கூப்பிடுறார். அதுல என்னன்னா ரொம்ப பலம் வாய்ந்த அர்ஜுனன் கேஷி வந்து கிருஷ்ணர் வந்து கேஷி யாரு கொல்லப்பட்டான்? கிருஷ்ணர் தான் கொன்னான். அதுதான் இதுல சொல்லியிருக்கு. அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. அம்பிகா மாதாஜி வாசிக்க மாதாஜி. ஸ்ரீ பகவானு உவாச்ச காம்யானாம் கர்மணாம் இன்யாசம் சந்நியாசம் காவயோ விது சர்வ கர்ம பலத்யாகம் பிராகுஸ்தியாகம் விஷஹர்ஷனா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றது. மேலும் எல்லா செயல்களின் பலன்களையும் துறப்பது தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. புருஷோத்தமரான முழுமுதல் என்ன சொல்லுகிறார்? எல்லாமே ஜட ஆசைகளே அடிப்படையை வந்து செயல்களை தான் நம்ம துரத்த வேண்டும். அப்புறம் சந்நியாசம் என்று எல்லாரும் நம்மளாம் கூறப்படுகின்றது. இந்த எல்லா செயல்களும் பலன்களை திருப்பதற்காக தியாகம் பண்ணி நம்ம அறிஞர்களா நம்மளுக்கு சொல்றாரு. நம்ம என்னைக்குமே பலன்களை எதிர்பார்த்துட்டு ஒரு செயல்களுமே பண்ணவே கூடாது. அதனால்தான் நம்ம பகவத்கீதையில என்ன உபதேசம் பண்றா? நம்ம வந்து பலன் நோக்கம் எதிர்பார்த்து செயல்களை நீங்களும் ஒண்ணுமே செய்யாதீங்கோ. அது வந்து ஆன்மீக ஞானம் வந்து நம்மளுக்கு நம்ம அதுல போய் சேரவே மாட்டோம். அதனால நம்ம என்ன மனுஷன் நினைச்சுக்குவோம்? பலன் எதிர்பார்க்காம நம்ம எப்படி ஆன்மீக ஞானம் நம்ம வந்து எப்படி நம்ம இதுலேருந்து இந்த ஸ்லோகத்திலேருந்து நம்மளுக்கு இதுல நம்ம நிறைய கருத்துக்கள்லாம் எடுத்து ஒரு குறிப்பிட்ட நோக்கத்துல யாகங்களை செய்வதற்கு வழிமுறைகள்ல வேதமல இலக்கியங்களை நிறையவே கொடுக்கப்பட்டு இருக்குது. வந்து அதனால நம்ம வந்து என்ன பண்ணணும்னா நல்ல மகனாக நம்மளுக்கு வேணும்னு சொல்லி வச்சுக்கோ. உயர் கிரகங்களுக்கு வந்து ஏற்று பெறுவதற்காக அதுக்காக ஒரு யாகங்கள் கூட உண்டன. ஆனா அந்த அதெல்லாம் நிறுத்திட்டு நம்ம வந்து இதயத்தை தூய்மையா வச்சுட்டு ஆன்மீக ஞானத்தில் முன்னேற வரத்துக்கு நம்ம வந்து என்னெல்லாம் பண்ணணுமோ அது. இப்ப யாகங்கள்லாம் பண்ணதுன்னா அவுட் ஆஃப் கொஸ்டின் இந்த காலத்துல, கலி காலத்துல. அதனால நம்ம என்ன பண்ண இந்த கலி காலத்துல நாமஸ்மரணம் தான் எப்போதும் நம்ம பண்ணி நம்ம எப்படி ஆன்மீக ஞானத்தை எப்படி ஃபர்தரா நம்ம டெவலப் பண்ண முடியுமோ அதுதான் நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தியாஜ்யம் தோஷவத் இத்யேக கர்ம பிராகுர் மனிஷன யஞாதான தபகர்ம நத்யாஞ்சம் இதி சாபரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இதுல என்ன சொல்லி இருக்குன்னா எல்லாருமே பல்நோக்கு செயல்களை தோஷமாக எண்ணி அதை துறக்கணும் என்று சில அறிஞர்களும் சொல்லியிருக்கா. ஆனா யாகம், தானம், தவம் என்று செயல்களை ஒண்ணுமே கைவிடக்கூடாதுன்னு சில சாதுக்கள் சொல்லியிருக்காரு. இது வந்து இதெல்லாம் ஒரு சர்ச்சை தான் வேத இலக்கியத்துல வச்சுக்கோங்களேன். அதனால்தான் உதாரணமா யாரு யாகத்துல சில மிருகத்தை கொல்லப்படலாங்கிறா, ஒருத்தரம் படக்கூடாதுங்கிறா. அந்த சர்ச்சையில நம்ம போவே வேண்டாம். இருந்தாலும் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம வந்து பகவான தியானம் பண்ணி எவ்வளவு நாமஸ்மரணம் பண்ணியோ எப்படி நம்ம வந்து நம்ம புலன் நுகர்ச்சியிலேருந்து எப்படி வெளிப்படுறோமோ, அப்புறம் எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம நல்ல புஸ்தகம் எல்லாம் படிச்சு பகவத்கீதா, பாகவதம் இதுல இருந்து நம்ம நல்ல அசோசியேஷன்ல இருந்துட்டு இதெல்லாம் யோசிச்சுங்கிறது இது நம்மளுக்கு வந்து இந்த கலியுகத்துல சரியான நம்மளுக்கு
ஒரு அந்த வழி காட்டா நம்மளுக்கு பகவான் சொல்லியிருக்கார். ஹரே கிருஷ்ணா. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. யக்ஞ தான தபகர்ம ஞாஜ்யம் ஞாயஜ்யம் காரியம் ஏவ தத் யக்னோ தானம் தபஸ் சைவ பவனானி மனிஷினாம். யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை இருக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் ஆகியவை மிகச்சிறந்த ஆத்மாக்களை கூட தூய்மைப்படுத்துகின்றன. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. வந்து இது என்ன சொல்லிருக்கான், யாகம் தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்கக்கூடாது. அவற்றை செய்ய வேண்டியது அவசியம். உண்மையில் யாகம் தானம் தவம் முக்கியம். மிக சிறந்த ஆத்மாவை கூட தூய்மைப்படுத்தின்றிருக்கின்றன. யாகம் நம்ம வந்து இப்போ வந்து நம்ம வந்து தியாகத்தை பற்றி நிறைய நம்ம சொல்றோம் எல்லாத்தையும். அப்புறம் வந்து இங்க வந்து தன்னோட வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து இதுக்கு தானே திருப்பியும் நம்மளுக்கு எல்லாம் கொடுக்குறார். வந்து இது வந்து தியாகம் நம்ம இது பண்ணி நல்ல பாதையில போய் நம்ம எல்லாத்தையும் பாக்கியெல்லாம் யோசிக்கிறதெல்லாம் விட்டு எப்படி நம்ம இதுல போக முடியும், மேல்மோற நம்ம எப்படி போக முடியும். அதுக்கப்புறம் யாகம் இது பண்ணி தானம் கொடுக்கறது நல்லது. தானம் கொடுக்கறது என்ன, நல்ல காஸ்ட்கா கொடுங்கோ. சப்போஸ் ஏதாவது வச்சுக்கோங்க, ஏதாவது டெம்பிள் இப்ப பாருங்க, நம்ம வந்து நிறைய சம்பாதிக்கணும், ரஜகுணம் அதுவே நீங்க வந்து அது கோவிலுக்காக நீ கட்டினே வச்சுக்கோங்க, அதுக்காக பணம் கொடுத்தாலும் அது நம்மளுக்கு பகவான் நம்மளுக்கு வந்து அது வந்து ஆன்ம பாதையில நம்ம அது போறோம். அதுவே நீ அது யூஸ் பண்ணாம தன்னோட புலன் செயல்களுக்காக தன்னோட ஃபேமிலிக்காக யூஸ் பண்றது ரொம்ப தப்பு. அது ஒரு போர்ஷன் ஆஃப் த நீங்க என்ன சம்பாதிக்க போர்ஷன் இது நீங்க நல்ல காரியத்துக்கு கொடுங்க, மாதிரி கோவிலுக்கு கட்டுறதுக்கு அதெல்லாம் இருந்தா அது வந்து ரொம்ப பகவான் வந்து அது வந்து அப்புறம் பகவானுக்கு சேவை பண்ணுங்க. அதே மாதிரி கோவிலுக்கு போங்கோ, கோவிலுக்கு போயிட்டு பகவத்கீதா பாகவதம் இதெல்லாம் நன்னா படிங்கோ, இன்னொருக்கும் எல்லாரும் சொல்லுங்கோ, ஹரிநாமத்துக்கு சொல்லுங்கோ. அதுக்கப்புறம் இது வந்து அப்புறம் இந்த மாதிரி ஜடையர்கள்ல வந்து நம்ம இது நிறைய குணத்திலயும் இருக்கு, நம்ம எப்படி இருக்கு. அதனால நம்ம என்னைக்குமே சத்துவ குணத்துல இருக்கோம், சத்துவ குணத்துல இருந்து எப்படி சத்துவ குணத்துக்கு போறோம்னு என்னைக்குமே நம்ம யோசிக்கணும். ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி படிங்க பிரபுஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி படிங்க பிரபுஜி. யதான்யபி து கர்மாணி சங்கம் த்யக்த்வா பலானி ச கர்த்தவ்யானிதி மே பார்த்தா நிச்சிதம் மதம் உத்தமம். இத்தகைய செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். மைந்தனை இது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ பிரபுஜி. வாய்ஸ் பிரேக் ஆகுது அவரோடது. மாதாஜி நீங்க கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. சரி. இத்தகு செயல்களை அனைத்தும் பற்றுதலின்றி எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். இவ்வாறாக ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதான் மதனே இதுமே எனது முடிவான அபிப்பிராயம். இவர் கடவுள் என்ன சொல்றாருன்னா, நீங்க என்ன யாகம் தவம் தானம் எல்லாம் இது பண்ணாலும் அது நீங்க வந்து அதுக்கு வந்து நீங்க பலனை எதிர்பார்க்காதீங்க. பலனை எதிர்பார்க்காம நீங்க வந்து என்னைக்குமே ஒரு கடமையாவே செஞ்சாதான் அதுதான் அவரோடையும் மனசுல அதுதான் அவரோட சொல்றாரு அர்ஜுனுக்கு. அதனால என்னன்னா வந்து என்னாச்சு, ஒரு நிமிஷம் நீங்க திருமண விழாக்கு நம்ம போறோம் வச்சுக்கோங்களேன், அதுக்கு வந்து நம்ம எல்லாம் அதெல்லாம் நம்ம வந்து அதுல இதெல்லாம் நிறைய பகவானோட இதை சடங்கு எல்லாம் பண்ணிட்டா நல்ல மந்திரம் எல்லாம் ஓதிட்டு இதெல்லாம் அவசியம். அதே மாதிரி தானமும் பண்ணணும். தானமும் வந்து எங்க எப்படி பண்ணணும் நம்ம யோசிக்கணும். யாராவது ரோட்ல உட்காந்து அவ வந்து வேலைக்கு பண்ணாம எங்க அவ இது பண்ணாலும் அவளுக்கு என்னைக்குமே நம்ம வந்து தானம் பண்ணக்கூடாது. எங்க தானம் எங்க பண்ணணும், அன்னப்பிரசாதம் கோவிலுக்கு போய் பணம் கொடுக்கறது, அதே மாதிரி கோவில் கட்டுறதுக்காக பணம் கொடுக்கறது, அந்த மாதிரி எல்லாம் இது பண்ணும். யாகம்னா கூட நல்ல காசுக்காக நம்ம அங்க வந்து அதுக்கு நம்ம கொடுக்கணும். அது வந்து அதெல்லாம் அவசியம்தான். ஆனாலும் நீங்க வந்து எங்க எது வந்து எந்த இடம் அவசியமா அதை பார்த்து நீங்க கொடுக்கறது ரொம்ப அவசியம். அது மாதிரி அப்புறம் சன்னியாசிகள் கூட என்ன பண்றான்னா, என்னைக்குமே ஒரு பெண்களோட அவள உறவு கொள்ளக்கூடாது. ஆனா வந்து
அதனால அது மாதிரி means எப்படி நம்ம வந்து கல்யாணத்துக்கு ஒரு இளைஞன் இருக்கான் பாருங்க, அவன் வந்து என்னைக்குமே நல்ல தூயமா இருந்துட்டு அவ மனைவியை ஏற்றுண்டு அந்த குடும்பத்தை நம்மளோட கடமையை பண்ணிட்டு அதுதான் நம்ம இதயத்தை தூய்மையா இருந்துட்டு நம்ம லைஃப் என்னைக்குமே லீட் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா. அவதான் ஆன்மீக இதுல முன்னேற்றம் வர முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகா 18.7. நீங்க என்னெல்லாம் கடமைகள் பண்றீங்க, இதெல்லாம் குணம் எப்படி? ஒவ்வொரு இதுல நீங்களே வச்சுக்கோங்க, ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துக்கோங்க. நீங்க உங்களோட கடமைகளை நீ பண்றீங்களா? 18.7ல என்ன வருது இதை பாருங்க. என்னைக்குமே நம்ம விதிக்கப்பட்ட கடமைகளை துறக்க கூடாது. ஆனால் மயக்கத்தினால் ஒருவன் தன்னுடைய கடமைகளை துறந்தால் துறவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்பட்டுகின்றது. 18.7ல என்ன சொல்றது? உங்களோட கடமைகள் என்ன? அது வந்து நம்ம காரணம் இல்யூஷன்ல நம்ம இருக்கோமா? குணம் என்ன குணம்? அது வந்து நம்ம அது யோசிக்கணும் நம்ம இன்னைக்கு. அதே மாதிரி ரெண்டாவது என்னன்னா 18.18ல என்ன இருக்கு? டிஃபிகல்ட் டியூட்டிஸ், ஃபியர். நம்ம எதாவது பயப்படுறோமா? எதெல்லாம் அதுக்கலாம் அந்த பேஷன்ல வந்தாலும் என்னைக்குமே நம்ம இந்த பயந்து இது பண்ணணும், அது பயப்படக்கூடாது. அது மாதிரி 18.9ல என்ன சொல்றது? டியூட்டி, உங்களோட கடமை பண்ணணும், அவ்வளவுதான். அது நம்ம வந்து சத்துவ குணத்துக்கு வருவோம். இது குட்னஸ் வந்து சத்துவ குணம், பேஷன் வந்து ரஜகுணம், இக்னோரன்ஸ் வந்து தமஸ் குணம். இந்த மாதிரி நம்ம தான் நம்மளோட இதை நம்ம குவாலிட்டிஸை நம்மளே ஒரு பேப்பர் பென்சிலை வச்சுட்டு நம்ம யோசிக்கணும். அது நம்ம என்ன பண்றோம், இது நம்ம வந்து சரியா பண்றோமா, எது நம்ம தப்பாறோம், இந்த தப்பு பண்ணா அடுத்த வாட்டி நம்மளுக்கு இது தப்பு பண்ண முடியாது. 7வது ஸ்லோகத்துல என்ன சொல்றாங்கன்னா, நம்மளுக்கு எங்க விதிக்கப்பட்ட கடமைகளை நம்ம வந்து என்னைக்குமே துறக்கவே கூடாது. அதனால யார் இந்த கடமையிலன்னு தவறுந்தாள்னா அவ வந்து தமோ குணத்துல இருக்கிறதாக தான் இது சொல்லியிருக்கு. அது வந்து என்னைக்கா நம்ம பௌதிக திருப்தியான செயல்களை என்னைக்குமே நம்ம வந்து அதுல இருந்து விடுபடணும். அது வந்து என்னைக்குமே பகவானுக்காக எப்படி நம்ம முழு உணவு சமைப்போமோ, உணவருக்கு அவளுக்கு நைவேத்தியம் செய்வது, அப்புறம் அது வந்து பிரசாதத்தை நம்ம சாப்பிட்டு, அப்புறம் அது வந்து நம்ம ஆன்மீக உயர்ந்து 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 போயிட்டு இருப்போம். அப்புறம் அவன் சன்னியாசி வந்து தனக்காக என்னைக்குமே சமைக்க கூடாது. அவளோடது வந்து சன்னியாசிக்கு அவளோட சமைக்கிறது அவளோட கூட இது பண்ணணும். அது வந்து ப்ரொஹிபிட், தடை செய்யப்பட்டுகின்றது. ஆனா வந்து முதற் கடவுளுக்காக நீங்க என்ன சமைக்கிறீங்களோ அதுல இருந்து ஒண்ணுமே அது தடையவே கிடையாது. என்னைக்குமே அது வந்து முன்னேற்றம் தான் அடைவோம். அதுதான். அதனால நம்ம ஒரு சீடன் வந்து கிருஷ்ண உணர்வில் யாரும் முன்னேற்றுக்கு இருக்காளோ ஒரு சன்னியாசி திருமண நிகழ்ச்சியை நடத்தி வைக்கலாம். ஆனா அந்த செயல்களை நாம வந்து திறந்துட்டான் வச்சுக்கோ, அவன் திருப்பி தமோ குணத்துல போயிடுவான். அதனால அவளோட கடமையை என்னைக்குமே விதிக்கப்பட்ட கடமைகள்ல இருந்து என்னைக்குமே பின்வாங்க கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. லக்ஷ்மி ஸ்ரீதரன் மாதாஜி படிங்க மாதாஜி. மாதாஜி 7வது ஸ்லோகம் தானே? இல்ல 13வது ஸ்லோகம் மாதாஜி. செலக்டட் ஸ்லோகம்ஸ் தான் இன்னைக்கு, ஏன்னா மொத்தம் 78 இருக்கு. அதனால செலக்டட் ஸ்லோகம்ஸ் தான். ஸ்கிரீன்ல எது வருதோ அது படிங்க மாதாஜி. 13th. ஓகே. பஞ்சை தானி மகாபாபஹோ கார்ணானி நிவோ தவமே சாங்கியே கிருதாந்தே பிருக்தானி சித்ததே சர்வ கர்மானாம். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்கு வேதாந்தப்படி 5 காரணங்கள் உள்ளன. அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்ன செயலுக்கான உள்ள இடம், உடல், செய்பவன், பல்வேறு புலன்கள், பலதரப்பட்ட முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே என்னைக்குமே 5 காரணம். 5 காரணம் என்னெல்லாம்? வந்து செயலுக்கான இடம் சொல்றது உடல்ங்கிறது, அப்புறம் பல்வேறு புலன்களுக்கு பலதரப்ப முயற்சிகள், இறுதியாக பரமாத்மா. இவையே 5 காரணங்கள் நம்மளோட இதுல. ஒரு வந்து என்னைக்குமே ஒவ்வொரு நம்ம செயல் பண்ணாலும் நிச்சயமா அதுக்கு விளைவு இருக்கும். ஆனா யார் கிருஷ்ண உணர்வு இருக்காளோ அது வந்து அவ வந்து எப்படி இன்ப துன்பத்துல இருக்கலாம், நம்மளுக்கு ஒரு டவுட் வரும். அது வந்து எப்படி சாத்தியம் என்று பகவான் இது வந்து நம்மளுக்கு இங்க வேதாந்த தத்துவத்தை பத்தி எல்லாத்தையும் நம்மளுக்கு சொல்றா. எல்லாரையும் அந்த 5 காரணங்களை வச்சுட்டு அதுல வச்சுட்டு நம்ம பகவான் என்ன சொல்றாருன்னா, சாங்கியம் என்றால் ஞானத்துல ஒரு ரொம்ப களஞ்சியம் என்று பொருள்.
ஆனா வேதாந்த இதுக்கு ஞானத்துல இறுதி களஞ்சியம் தான். நிறைய ஆச்சாரியர்களும் இதெல்லாம் சொல்லியிருக்கா. அதனால சங்கராச்சாரியம் வேதாந்த சூத்திரங்காரம் இவாள்லாம் அதுல அவளுக்கும் இது அக்ரீட். இதெல்லாம் அது இதெல்லாம் நம்ம யார் மூலம் தெரியணும்? இந்த ஆச்சாரிய மூலம் தெரியணும். அது இறுதி அதிகாரம் யார்கிட்ட இருக்கு? பரமாத்மாட்ட தான் இருக்கு. அதுல ஒரு இது கீதையில நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம்ல, சர்வசிய சாகம் ஹிருதி சன்னி விஷ்ணு அண்ட் பகவத்கீதை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை நம்ம ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்னா முந்தைய செயலை யோசிச்சு அந்த குறிப்பிட்ட செயல்களை ஈடுபடுப்பதே அவரே அவளோட உள்ளுக்குள்ள மனம் நம்மளுக்கு வழிகாட்டும். அதுதான் கிருஷ்ணனோட செயல்கள். இந்த பிரிவில் இருந்தாலும் அடுத்த பிரிவிலாங்கள் கொடுத்தா இருந்தாலும் அதுக்கு விளைவுகளுக்கு அவளுக்கு எல்லாம் கொடுப்பதே இல்லை. நம்ம எதுல போனோம்? கிருஷ்ணாவோட போனா இதெல்லாம் நம்மளுக்கு இந்த பிரிவிலும் சரி அடுத்த பிரிவிலும் சரி ஒண்ணுமே நம்மளுக்கு விளைவுகளை அதெல்லாம் நம்ம விளைவுகளை அப்பாற்பட்டவனா ஆயிடுவோம். அது அடுத்த ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். தத்ரைவம் ததி பிரதா மாத்மானாம் கேவலம் து பஷ்யத்ய கிருத புத்திதாம் வேதான் கிருத புத்திதாவாந்த ச பஷ்யதி துர்மகி. இது எனவே 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. இதுல என்ன சொல்லிருக்கானா? ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எனவே இந்த 5 காரணங்களையும் யார் கருதாமல் இருக்காளோ, யார் தன்னைக்கு மட்டுமே செயலாற்றுவனாக இருக்கிறானோ அந்த விஷயங்களில் உள்ளபடி காண முடியாது அவனால. அவன் நிச்சயமாக அவனுக்கு அறிவே கிடையாது. அதனால இதுல என்ன சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகத்தை, நீங்க நம்மள உள்ளுக்குள்ள இருக்கிறது பரமாத்மா நம்ம நண்பன் ஆக்சுவலா அவதான் நம்மளோட செயல்களா நடத்துகிறான் என்று எல்லாரும் முட்டாள்தனமான மனசுல புரிஞ்சுக்கவே கொள்ள முடியாது. இடம் செய்பவன் முயற்சி புலன்கள் அது அந்த பௌதிக காரணம் இருந்தா கூட இது இறுதி காரணம் யாரு? பரமாத்மா தானே. நமக்கு இடம்ல செய்யபவன் எப்படி செய்யணும், எங்க பண்ணணும், நம்ம முயற்சி என்ன பண்றோம், நம்மளோட புலன்களை நம்ம எப்படி கட்டுப்பட்டு இருக்கோம். ஆனா அப்படி இருந்தா கூட யாரு முழுமுதற் கடவுள் யார் இருக்கா? நம்ம கிட்ட யார் இருக்கா? மனசுல யார் இருக்கா? பரமாத்மா இருக்கா இல்லையா? அது நம்ம அந்த செயல் காரணத்தையும் காண வேண்டியது அவசியம். அது யாரு பரமனை பார்க்கலையோ அவளுக்கு ஒண்ணுமே இதை பத்தியே புரியாது. அவெல்லாம் முட்டாளுங்கிறார் பகவான். அதனால நம்ம பரமாத்மாவை உணர்ந்து நம்ம பரமாத்மாவோட நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் உள்ளுக்குள்ள இருக்கிறது அதுதான் அறிவுடையவனுக்கு அதுதான் அவளோட சின்னம். அதுதான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்த ஸ்லோகம் லதா சந்திரன் மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஞானோயம் பரிச்நாதா த்ரிவிதா கர்மசோதனா நாக் கரணம் கர்ம கர்த்தேதி த்ரிவிதக் கர்ம சம்க்ரஹக். அறிவு, அறியப்படும் பொருள், அறிபவன் ஆகிய மூன்றும் செயலை தூண்டுபவை. புலன்கள், செயல் செய்பவன் ஆகிய மூன்றும் செயலை உண்டாக்குபவை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்னுடைய நோக்கம் அகங்காரமின்றி உள்ளதோ, என்னுடைய புத்தி பற்றிலிருந்து விடுபட்டுள்ளதோ, அவன் இவ்வுலகிலுள்ள மனிதர்களை கொலை செய்தாலும் கொல்பவன் அல்ல. தனது செயல்களால் அவன் பந்தப்படுவதும் இல்லை. யாருக்கு அகங்காரம் என்னைக்குமே ஒருத்தருக்கு இருக்கவே கூடாது. ரொம்ப இருந்தா அவன் அந்த அகங்காரம் கோபம் வரும். ஏன்னா படிப்படியா எல்லாம் அவ போற இதுலயே எல்லாம் தப்பா ஈகோ இருக்கவே கூடாது என்னைக்குமே. அதனால இது இந்த ஸ்லோகத்தை என்னன்னா பகவான் என்ன சொல்றாருன்னா போரிடாம நான் போரிட மாட்டேன்னு அர்ஜுனன் சொல்றான் இல்லையா? அப்போ இந்த அகங்காரத்திலேருந்து தான் வருதுங்கிறார். நம்ம உள்ளுக்குள்ள இருக்கிற உன்னத அனுமதியை பற்றி எல்லாமே நானே எல்லாம் கர்த்தான்னு அப்படி அர்ஜுனன் தோணித்து. யாருக்கு இந்த அனுமதியை பற்றி யாருக்கு அனுமதிக்கு நம்மளோட மனசுல என்ன தோன்றதோ அது அகங்காரம் தானே. எதுக்காக இதெல்லாம் கிருஷ்ணன் சொல்றாரு, நீங்க இது பண்ணு அது பண்ணு. இது நம்ம எல்லாம் 17 சாப்டரும் படிச்சோம். எதுக்காக சண்டை போடணும், எதுக்காக போடணும், என்னது இனி பாவம் ஒண்ணு கிடையாது எல்லாம் சொல்றாரு இல்லையா? அது மாதிரிதான்.
அதனால நம்ம வந்து பகவானே எல்லாமே அனுமதி கொடுத்துட்டே இருக்காரு, எல்லாம் பக்குவமா அவர் சொல்றார். அது வந்து அவர் வந்து மாயையிலே கிடையாது, அவர் கிருஷ்ண உணர்வில யாரு இல்லையோ அவளுக்கு அகங்காரத்து காரணத்துல எல்லாமே சொந்த செயல்களும் எல்லாமே பொறுப்புகள் இருந்து அவ விலகி வந்துடுறார். ஆனா பரமபுருஷர் பகவான் வந்து பரமாத்மான நம்மளுக்கு வழி காட்டுறதுனால யாரு கிருஷ்ண ஒன்றில இருக்காளோ அவ வந்து மனசோட நன்னா இதை பத்தி யோசிச்சுதான் ஒவ்வொரு காரியமும் பண்ணுவா. அதுதான் வந்து ஒரு உயர் அதிகாரன் வந்து ஒரு போர் வீரனை வந்து ஒரு கொலை செய்யும் போது அவனுக்கு தண்டனையே உட்பட்டும் இல்லை. ஏன்னா அவன் வந்து நிச்சயமா இப்ப சப்போஸ் ஏதாவது பண்ணினாக்கா நீதிமன்றத்துல அவன் தண்டிக்கப்படுவான். அப்ப அந்த ஜட்ஜு வந்து நீதிமன்றத்துல அவனுக்கு வந்து வடி கொடுத்தா கூட அவரோட டியூட்டி தான் பண்றார். அதே மாதிரி அர்ஜுனனும் அவனோட இந்த சத்திரியத்துல இருந்ததுனால அவன் வந்து இங்க வந்து அவன் டியூட்டி பண்ணணும். அது மாதிரி போர் வீரன் அவன் வந்து எதிரியா நம்மள எல்லாரும் இருக்கும்போது அவளை வந்து போரிடங்கிறது ரொம்ப அவசியங்கிறதா திருப்பியும் பகவான் சொல்லிட்டே இருக்கார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி அடுத்த ஸ்லைட் போட்டிருக்கேன் மாதாஜி, சுய மதிப்பீட்டு நேரம். சுய மதிப்பிடும் நேரம். பின்வரும் எக்ஸல் ஸ்லைடுகளிலிருந்து நீங்கள் எந்த வகையில் கீழ் வருகிறீர்கள் என்பதை அடிப்படையாக கொண்டு 1லிருந்து 3 முதல் உங்களை மதிப்பிடுங்கள். அதுக்கப்புறம் 1 மிக குறைவனாத, மீண்டும் 3 மிக உயர்ந்தது. இதை நீங்க ஒரு பேப்பர் பென்சில் எடுத்துக்கோங்க. அதுலயே நீங்க வந்து என்னதான் நீங்க வந்து நீங்களே அனலைஸ் பண்ணுங்க, செல்ஃப் அனலைஸ் பண்ணுங்க. இதுல வந்து மிக குறைவானது 3, மிக உயர்ந்தது இத பாருங்க 1 மிக குறைவானது மற்றும் 3 மிக உயர்வானது. அதே மாதிரி எல்லாம் நீங்களே உங்க அனலைஸ் பண்ணுங்க, உங்களோட குணம், உங்களோட நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன பண்றேன்னு நீங்களே உங்களோட செல்ஃப் அனலைசேஷன் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. லதா முத்துக்குமார் மாதாஜி படிங்க மாதாஜி. 3 ஸ்லோகமுமே வாசிச்சிருங்க. 19, 20, 21, 22 வரைக்கும் ஃபாஸ்டா வாசிச்சிருங்க மாதாஜி. ஓகே, தமிழ் மட்டும் படிக்கிட்டீங்களா? படிங்க மாதாஜி, டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிச்சா கூட ஓகே தான். ஓகே. உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் மாதாஜி 19th ஸ்லோகம் மேல இருக்கு, அதையும் படிச்சிருங்க. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்கள். ஓகே. ஜட இயற்கையின் 3 வேறுபட்ட குணங்களுக்கும் ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றிலும் 3 வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. 18-20. உயிர்வாளிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களை பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ஸ்தவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். 18-21. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களின் வெவ்வேறு விதமான உயிர்வாளிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். 18-22. எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றிய அறிவின்றி ஒரே விதமான செயல்களை பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அற்பமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம படிச்சோம் போன இதுலயே என்னெல்லாம் 3 வேறுபட்ட குணங்கள் இருக்கு. அது வந்து அறிவு, செயல், செய்யபவன் எல்லாமே 3 வகை உண்டு. அது வந்து அதை பத்தி பகவான் எங்கிட்ட கேளுங்கிறார். நம்மளுக்கு வந்து நம்ம ஏற்கனவே 14 அத்தியாயத்துல ஜட இயற்கை குணங்களை பத்தி நம்ம படிச்சிருக்கோம். அந்த அத்தியாயத்துல என்னெல்லாம் படிச்சிருக்கோம்? சத்துவ குணம் எப்படின்னா ரொம்ப பிரைட்டு, ரஜகுணம் எப்படின்னா பௌதிகமானது, தம குணம் எப்படின்னா சோம்பேறித்தனம். அதான் எல்லா குணங்களுமே எல்லாம் நம்மளுக்கு பந்தப்பட்டுவது. அதனால நம்மளுக்கு அது வந்து அதுலேருந்து முக்தியை அடைய முடியாது. வந்து சத்துவ குணத்துல இருக்கவே கட்டுண்டனே தான். ஆனா 17ஆம் அத்தியாயத்துல வந்து நம்ம வந்து ஜட இயற்கையில பலவேக குணங்கள் எப்படிலாம் இருக்கும் அதெல்லாம் நம்மளுக்கு எல்லாம் டீட்டெயிலா பார்த்திருக்கோம். இந்த ஸ்லோகத்தை என்ன படிக்கிறோம்னா, நம்ம இந்த மாதிரி பௌதிக இருக்கவன் எப்படி செய்வன் செயலாக்குறான், அதே மாதிரி இது மாதிரி இதெல்லாம் இதுலதான் நம்ம இதெல்லாம் டீட்டெயில் தான் இது பண்ணிருக்கு. அடுத்தது வந்து 21 இல்லைன்னா 20 உண்டு. 20 உண்டா மாதாஜி? கிடையாது, 20 கிடையாது, இல்லை 20 இருக்கு. ஹரே கிருஷ்ணா. 20ல என்ன பார்த்தோம்னா, உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரியப்பட்டு இருந்தாலும் அவர்களை பிரிக்க முடியாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ அந்த அறிவு சத்துவ குணத்தில் இருக்க அறிவாகும். உயிர்வாழிகள் எக்கச்சக்கமா உருவமாக பிரிக்கப்பட்டால் கூட அவளுக்கு வந்து ஒரு பிரிக்கப்படாத ஒண்ணு இருக்கு, அதுதான் ஆன்மீக இயற்கை. அது யாரு அவளோட மூளை பிரகாரம் அவளோட அறிவின் பிரகாரம் யாரு பார்க்கிறாளோ அவதான் சத்துவ குணத்துல இருக்கிறார். அது மாதிரி தேவன், மனிதன், மிருகம், பறவை, நீர் எல்லாருமே தாவரம் என்ற உயிர்வாழிகள் தான் ஒரே ஆன்மீக
ஆத்மா தான் அவளும் பாப்பா. ஆனா சத்துவகுணத்துல இருக்கிறவன் வந்து என்ன இருந்தாலும் முன்பிறவி மாதிரி நிறைய உடல்களை பெற்றிருந்தாலும் ஒரே ஆன்மீக ஆத்மா இருக்கின்றது. அதுதான் இன்னைக்குமே அதுதான் உயர்ந்த சக்தியின் நோக்கம். அதுதான் வந்து எல்லாமே 7வது அத்தியாயத்துல கூட இதான் சொல்லியிருக்கு. அது வந்து ஒரு உயிர் இயற்கை. அந்த உயிர் சக்தியை வந்து ஒவ்வொரு உடலையும் நம்ம சத்துவகுணத்துல பாக்குறோம். அது வந்து அழியக்கூடவே இருந்தா கூட அத வந்து உயிர் வாழி அழிவற்றது. அதுதான் நம்ம என்னைக்குமே மனசுல வச்சுக்கணும். எல்லாத்தையும் வந்து ஸ்லோகம் 21 வந்து எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர் வாழிகள் இருப்பதோ என்று காண்கின்றானோ அந்த அறிவு ரஜகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து ரஜகுணக்கார என்னைக்குமே எப்படி இருப்பா? அவ என்னைக்குமே ஒரு வந்து என்னைக்குமே அவளுக்கு தன்னோட இதுலதான் இருப்பா, பந்தப்பட்டவளாக இருப்பா. அவ வந்து அதை பத்தி பாக்கி இதை பத்தி அவ வந்து எப்போதும் பிசினஸ் மைண்டு, தன்னோட ஃபேமிலி அதுல தான் எப்போதும் இருப்பா ரஜகுணக்காரா. அதுக்கு வந்து அவ வந்து பாக்கிக்கெல்லாம் அவ வந்து டைமே கொடுக்க மாட்டா, பாக்கிக்கெல்லாம் யோசிக்கவே மாட்டா, ரொம்ப குறைச்சல் அவ இது பண்றது. அடுத்தது 22 22. ஹரே கிருஷ்ணா. எந்த அறிவின் மூலம் உண்மை பற்றி அறிவின்ற ஒரே விதமான செய்யில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ இந்த அற்பமான அழிவு தமோகுணத்தில் இருக்க கூறப்பட்டது. இந்த அறிவு என்ன சொல்றதுன்னா, இந்த தமோகுணத்தில் என்னைக்குமே சாஸ்திர விடுக மூலம் அறிவு அவளுக்கு இருக்கவே இருக்காது. என்னைக்குமே அவ வந்து எதுவுமே அவ சாஸ்திரிக பிரகாரம் அவெல்லாம் ஃபாலோவே பண்ண மாட்டா. அவளுக்கு வந்து பொறுத்தவரையினா பணம் கடவுள் எல்லாம் உடல்கள் திருப்தி செய்வது மட்டும்தான் அவளுக்கு அறிவு உண்டு. அவளுக்கு வந்து வேற எதுலையுமே அவ தொடர்பே வச்சுக்க மாட்டா. அவளுக்கு ஏற்கனவே தமக்குணக்கார வந்து மிருகங்கள் மாதிரிதான் அவளோட அறிவும் இருக்கு. சாப்பிடுறது, உறங்குதல், உடல் உட்கொள்ளுது, அதுதான் அவ இன்னைக்குமே அவளை மட்டும்தான் அறிவு. அதனாலதான் இது வந்து இதை வந்து தமகுணத்துக்காரளை பத்தி இதான் சொல்றது. அதுக்கப்புறம் அவ என்ன பண்ணுவான்னா, ரஜகுணக்காரன் என்ன பண்ணுவா, எப்போதும் நம்மளோட உடல் வசதியாக எப்படி வைக்க முடியும் அதேதான் யோசிச்சுட்டு இருப்பா. ஆனா தமகுணக்காரா வந்து என்னைக்குமே சோம்பேறியா இருந்துட்டு எப்படி நம்ம வந்து எத்தனை மிருகங்கள் மாதிரி அவளுக்கும் நிறைய இது இருக்கும், குணங்கள் இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மரகதவள்ளி மாதாஜி படிங்க மாதாஜி. அவங்க படிக்கலன்னா மதனா மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ணா. படிங்க மாதாஜி. ஸ்கிரீன் ஷேர் பண்ணிருக்கேன் பாருங்க. 23rd 24th 25th. உங்களுக்கு ஸ்லோகம் கஷ்டமா இருக்குன்னா ஜஸ்ட் டிரான்ஸ்லேஷன் மட்டும் படிங்க மாதாஜி. ஓகே மாதாஜி. எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பு இன்றி பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுகின்றதோ அது தஸ்வகுணத்தின் செயல் எனப்படுகிறது. 18-24. ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக பெரும் முயற்சியுடனும் அகங்காரத்துடனும் செயல்படுகின்றதோ அந்த செயல் ரஜகுணத்தின் செயல் என கூறப்படுகிறது. 18-25. எந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து மயக்கத்தில் செயல்படுகின்றதோ அந்த செயல் தமோ குணத்தில் செயலாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. 18.23. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல 18.23 என்ன பண்ணுவோம், நம்மளுக்கு எந்த நம்ம செயல் வந்து ஒழுக்கப்படுத்தி இருந்து விருப்ப வெறுப்பென்று எது பலன்களை பார்க்காமல் இருக்கோமோ அதான் சத்துவகுணத்துல அதுதான் அவ அப்படிதான் செயல்படுகிறா. அதே மாதிரி ரஜகுணத்துல வந்து எந்த ஒரு செயலும் ஆசைகளுக்கு திருப்தி மட்டுமே அவ வந்து முயற்சி பண்ணுவா, அகங்காரத்துடன் பண்ணுவா எல்லாம், அதுதான் ரஜகுண செயல். அதே மாதிரி தமகுணக்காரன் என்ன பண்ணுவா, எந்த ஒரு செயலும் எதிர்காலம் யோசிக்காம ஒண்ணுத்தையுமே யோசிக்காம அவள சாஸ்திர விதிகளையும் ஃபாலோ பண்ணாம என்னைக்குமே மயக்கத்துல இருந்துட்டு அதுதான் தமகுணத்துல அவளோட குணங்கள் அவளுக்கு இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மதனா மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? மதனா மாதாஜி 1+. பத்மாவதி மாதாஜி, ராஜி மாதாஜி, சசிபிரியா மாதாஜி படிக்கவா மாதாஜி? ராஜி மாதாஜி படிங்க மாதாஜி. ஆயுக்த பிராகிருத்த சப்தே ஷடோ நைஷ்கிருதிகோ அலச விஷாதி தீர்க்க சுத்ரி சக்ரித்த தாமச உச்சியதே. எவன ஒருவன் இயற்கை குணங்களை மாதாஜி என்னாச்சு?
மாதாஜி ஸ்லைடு மாத்துனீங்களா மாத்தலையா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி சாரி மாதாஜி 26 தானே மாதாஜி இல்லையா? 28 26 27 28 தானே? ஆமா மாதாஜி. படிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி படிங்க மாதாஜி. எவனொருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தன் கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. எவனொருவன் தனது உழைப்பின் பலன்களில் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையுடன் தூய்மையின்றி இன்ப துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயல்களில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக பிடிவாதக்காரனாக ஏமாற்றுபவனாக பிறரை அவமதிப்பில் நிபுணனாக சோம்பேறியாக எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலம் தாழ்த்துபவனாக உள்ளனோ அத்தகைய செயலாளி தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. நம்ம போன வாட்டி பார்த்தோம்ல 17 சாப்டர் அவளோட எல்லாம் சத்துவ குணங்கள் எப்படி இருப்பான்னு. அவ வந்து என்னைக்குமே ஒரு அகங்காரம் இருக்காது. அவ என்னமே உற்சாகத்தோட மன உறுதியோட வெற்றி தோல்விகளுக்கு பொருட்படுத்தாம தன்னோட கடமையை செஞ்சுட்டு அவதான் சத்துவ குணத்துல என்னைக்குமே இருப்பா. அதுக்கப்புறம் எப்படி ரஜஸ் குணத்துல எப்படி இருப்பான், அவளோட குணங்கள் எப்படி இருக்கும் வந்து அவளுக்கு எப்போதும் தன்னோட உழைப்பின் பலன்களை என்னைக்குமே ஃபாலோ பண்ணி அவ ரொம்ப அனுபவிப்பா. தன்னோட பேராசை எல்லாரும் பேராசை கொண்டு எப்போதும் பொறாமையோட தூய்மையே இருக்காது. அவ வந்து யாரு இன்பம் துன்பங்களையும் அவ பாதிக்கப்பட்டு அவதான் ரஜகுணத்துல இருக்கிறது. அதான் ரஜகுணத்தோட இது. ஆனா தம குணக்கார எப்படி இருப்பா, எல்லாமே ஒண்ணுமே சாஸ்திர விதிகளை அவ ஃபாலோவே பண்ண மாட்டா. அவ வந்து ஏமாற்றுவாளா இருப்பா. அப்புறம் இன்னொரு சோம்பேறியா இருந்துட்டு எப்போதும் எப்போதும் நல்ல லைஃப் லீடு பண்ணாம ஒண்ணுமே அவளுக்கு ஒரு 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 ஈடுபாடு எதுலையுமே இருக்காது. சோம்பேறியா எப்போதும் தம்ம குணத்திலேயே இருப்பா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பத்மாவதி மாதாஜி படிங்க மாதாஜி. 30 31 32 உங்களுக்கு ஸ்லோகம் வாசிக்க கஷ்டமா இருக்குன்னா ஜஸ்ட் டிரான்ஸ்லேஷன் மட்டுமே வாசிங்க மாதாஜி. எல்லாருக்குமே சொல்றேன். பத்மாவதி மாதாஜி போன தடவை வந்தீங்களே மாதாஜி, கொஞ்சம் ரெடியா இருங்க மாதாஜி. சசிப்ரியா மாதாஜி, சாந்தி மாதாஜி. प्रवृत्तिं च निवृत्तिं च कार्ये भयाभय बन्धं मोक्षं च या वेत्ति बुद्धि सा பார்த்த சார்த்த விகிகே. பிதாவின் மைந்தனை செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை அறியக்கூடிய புத்தி சத்துவ குணத்தில் இருப்பதாகும். யாயா தர்மமா தர்மம் ச காரியம் சாகாரியமேவச்ச அயதாவத் பிரஜா நானி புத்தி ச பார்த்த ரஜாசு. பிதாவின் மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகாத செயல் இவற்றுக்கிடையே உள்ள வேறுபாட்டினை அறிய இயலாத புத்தி ரஜோகுணத்தில் இருக்கிறது. அதர்ம தர்மமிதிய மந்தியந்தே தர்மஸ்தாவிரதா சர்வார்த்தாத்ர விபரி தம்ஷ்ட புத்தி ச பார்த்தா தாமஸ்ரீ. அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது என்ன சொல்லியிருக்கான்னா, எப்படி வந்து சத்துவ குணத்துல இருப்பா, எப்படி இருப்பா, அவ எப்படி இருப்பா வந்து எது செய்யத்தக்கதோ செய்யத்தக்காதோ, எது பயப்படத்தக்கது எது பயப்படத்தக்காதது, எது பந்தப்படுவது எது விடுதலை செய்வதுன்னு எல்லாரும் அவள் புத்தி வச்சுட்டு அதே சத்துவ குணத்துல அவள் எல்லாம் ஃபாலோ பண்ணுவா. அதனால யாரு அந்த சத்துவ குணக்கார சாஸ்திர காட்டில எப்படி இருக்காளோ அது வந்து எல்லாத்தையும் யோசிப்பா. இது செய்யலாமா செய்யக்கூடாதா எல்லாம் யோசிச்சுட்டு அப்புறம் எது அவளுக்கு வழிகாட்டும்போது எது செயல்கள் இருக்கும், எது செய்யத்தக்காதவை எது செய்யத்தக்கவை எல்லாத்தையும் யோசிச்சுட்டு அந்த விளைவுகள் அதெல்லாம் என்ன கொண்டு வரும். அதேதான் அவளுக்கு தான் அந்த யாருக்கு புத்தியை அவள் கொண்டு வந்து பகுத்தறித்திலே சத்துவ குணக்காரால இருப்பா. அதே மாதிரி ரஜகுணக்கார என்ன பண்ணுவா, இந்த மாதிரி வந்து அதர்மம் தர்மம் அதர்மம் செய்யத்தக்க செயல் செய்யத்தக்காத செயல் இவற்றுக்குள்ளே உள்ள வேறுபாடு அறியலாத புத்தி ரஜகுணத்துக்கு. அவ யோசிக்கவே மாட்டா எது தர்மம் எது அதர்மம், எது செய்யத்தக்க செயல் எது செய்யத்தக்காத செயல் இதெல்லாம் இது பண்ணி அவ வந்து அவளுக்கு அந்த புத்தியே கிடையாது. அவதான் ரஜகுணத்தில் இருப்பா. தமோ குணத்துல எப்படின்னா
ஒரு அறியாம என்னைக்குமே இருள மயக்கத்திலேயே அவள்லாம் இருப்பா. தர்மத்தை அதர்மமாவோ அதர்மத்தை தர்மமாக அவ புரிஞ்சுண்டு எப்போதும் தவறான வழியிலேயே அவளுக்கு புத்தி போகும். அவதான் அந்த தமோ குணத்துல இருப்பா அவ. அது என்னைக்குமே அவெல்லாம் உண்மையா தர்மத்தையே புறக்கணிச்சிடுவா. அப்புறம் இந்த அதர்மத்தை பத்தி அதை பண்ணாம ஒன்னுத்தையுமே அறியாமையே இருக்காது அவளுக்கு. அது மகாத்மாவை சாதாரண மனிதனாகவும் அவ கருதுட்டு சாதாரண மனிதனை அவன் மகாத்மாவும் புரிந்து கொள்வார். அது அவ பொய்ய பொய்யாகவும் பொய்யை உண்மையாகவும் என்று அவள் தான் என்னைக்குமே நினைப்பா. அது என்னைக்குமே அவ எல்லாமே தவறான பாதியிலே சொல்லுவா. அந்த புத்தி தான் அவ தம குணத்துல இருக்காரா இருப்பா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாந்தி மாதாஜி படிக்கிறீங்களா? ஏற்கனவே ஒரு தடவை படிச்சவங்க இப்ப ட்ரை பண்ணாதீங்க மாதாஜி. ஒரு தடவை முடிக்கட்டும். யார் படிக்காதவங்களோ அவங்க படிக்கட்டும். சாந்தி மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரித்தாவின் மைந்தனே, உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்வகுணத்தை சார்ந்ததாகும். எந்த மன உறுதியின் மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களில் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ, ஓ அர்ஜுனா, அத்தகு மன உறுதி ரஜோகுணத்தை சார்ந்தது. 18:35. ரிதாவின் மைந்தனே, கனவு, பயம், கவலை, வருத்தம் தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இப்ப என்ன சொல்லியிருக்கான்னா, பிரிதாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியில் நிலையாக பாதுகாப்பப்படுதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துமான மன உறுதி சத்துவகுணக்கு. எப்படி அவ கண்ட்ரோல் பண்ணுவா? சத்துவகுணக்காரா எல்லாம் அறம், பொருள் எல்லாம் பலன்களை எப்போதும் யோசிக்காம இதெல்லாம் என்னைக்குமே பரமாத்மாவே எல்லாம் அவ யோசிச்சு, அப்புறம் நம்மளோட புலன்களை இயக்கங்களில ஒரு மாதிரி மலை நிறுத்தி வச்சு மன உறுதி பரமாத்மாக்களை எப்படி நிலை பெற்ற முடியுமோ, எப்படி கிருஷ்ண உணர்வில் இருக்க முடியுமோ, அதுதான் மன உறுதியை அவளுக்கு சத்துவகுணக்காரர்களுக்கு இருக்கும். அதே மாதிரி ரஜகுணக்கார அறம், பொருள் எல்லாத்தையும் பலன்களை எப்போதுமே விரும்புவா. பலன்களை தான் எதிர்பார்ப்பா அவ. அப்ப புலனுணர்ச்சிக்காரருக்கு ஜாஸ்தி இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. அப்புறம் மனம், வாழ்வு என்ற அந்த மனம் எப்படி போறதோ, எப்படி வாழ்வு நம்ம எப்படி இது பண்ண முடியுமோ இதுல பௌதிக உலகத்தை, அதே மாதிரிதான் அவ புலன்களையும் ஈடுபடுத்தி அவ அத மாதிரிதான் ரஜகுணத்துல இருப்பா. அது மாதிரி சத்துவகுணத்துல காரன் என்னைக்குமே கனவே பாக்குறது இல்ல. அவ யாரு கனவுக்காராலோ அவ ஜாஸ்தி தூங்குவான்னு அர்த்தம். அது என்னைக்குமே தம குணத்துக்காரெல்லாம் அவளுக்குதான் இதுதான் ஜாஸ்தி இதுல இருப்பா அவள்லாம் என்னைக்குமே. அதுக்கப்புறம் அவள்லாம் என்ன பண்ணுவா? தமகுணர் என்னைக்குமே தன்னோட தன்னை என்னைக்குமே கனவு கண்டு தன்னோட வாழ்வு, மனம் எல்லாமே புலன்களையும் அவ ஈடுபடுத்தி அவ என்னைக்குமே தம குணத்திலயும் எப்போ சதா சர்வ காலமும் சோம்பேறித்தனமா தன்னோட மயக்கத்திலேயே எப்போது இருப்பா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சௌந்தரி மாதாஜி படிக்கிறீங்களா மாதாஜி? 37, 38, 39. யோகேஸ்வரி மாதாஜி நீங்க படிங்க மாதாஜி. யோகேஸ்வரி மாதாஜி. சௌந்தரி மாதாஜி படிக்கிறீங்களா? ராஜி மாதாஜி வெயிட் பண்ணுங்க, ஏற்கனவே நீங்க படிச்சிட்டீங்க. சௌந்தரி மாதாஜி படிங்க. 37, 38, 39. சரிங்க. ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றது. தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்வகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. 38. எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ, அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறப்படுகின்றது. தன்னுணர்வை காண இயலாத ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயையினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. தேங்க்யூ மாதாஜி.
வந்து முதல்ல நம்ம சத்துவகுணத்துக்கார பத்தி நம்ம இது பண்ணோம். முதல்ல நம்மளுக்கு ஆரம்பத்துல விஷம் மாதிரி இருந்தா கூட அது வந்து நம்மளுக்கு கஷ்டப்பட்டு எல்லாம் நம்ம வந்து நம்ம வந்து ஒரு ஒரு இது நம்மளுக்கு பலன்கள் எதிர்பார்க்காம என்னைக்குமே ஆன்மீகத்தை இருந்தால முதல்ல கொஞ்சம் கஷ்டமா இருந்தா கூட அது கடைசியில வந்து அமிர்தம் மாதிரி இருக்கும். அதுதான் அந்த சுகம் தான் சத்துவகுணத்துல என்னைக்குமே இருப்பா என்னைக்குமே. அதே மாதிரி ரஜகுணக்காரன் வந்து எந்த சுகம் புலன்களும் புலனின்க பொருட்களும் தொடர்பு கொள்ள அடையப்படுகின்றது. ஆரம்பத்தில் அமிர்தம் மாதிரி தோன்றினாலும் இதுல என்ன ஆகுது, ரஜோ குணத்துல இருக்கிறவா என்ன முதல்ல நம்ம வந்து எந்த சுகமும் நம்மள புலன்களும் என்ன பொருட்களும் இத நம்ம அமிர்தம் மாதிரி இருந்தா கூட அது கடைசியில என்ன ஆயிடுறது, விஷமா ஆயிடுறது. அதுதான் அந்த ரஜகுணத்துக்காரோட இது. அதே மாதிரி தமோ குணத்துக்காரன் வந்து தன்னுணர்வே அவளுக்கு இருக்காது. ஆரம்பத்திலேருந்து எண்டு மட்டுமே என்னைக்குமே மயக்கமா இருப்பா, என்னைக்குமே தூங்க வேண்டியது, சோம்பலா இருக்க வேண்டியது. இந்த மாயெல்லாம் இருக்கிற சுகம் எல்லாம் தமோ குணத்துல எல்லாரும் இருக்கிறதுக்காக தான் சொல்லப்படுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரிசல்ட்ஸ் 18க்கு அருகில், 6க்கு அருகில், 12க்கு அருகில் மேம்படுத்தவும். உங்களோட நம்ம பார்த்தோம்ல இந்த 18க்கு அருகில், இதுல வந்து அதெல்லாம் நீங்க என்னெல்லாம் குணங்கள் இருக்கும் நீங்கெல்லாம் உங்களுக்கு நீங்களே நீங்க ஒரு பேப்பர் பென்சில் எடுத்து நீங்க வந்து இது பண்ணணும். உங்களோட என்ன குவாலிட்டிஸ் நீங்களே அதெல்லாம் யோசிக்கணும். அது ரிசல்ட், இதோட ரிசல்ட் இது. நீங்க அவ்வப்ப இண்டிவிஜுவலி எல்லாத்தையும் இது யோசிக்கணும். நம்ம மேல இருக்குமா கீழே இருக்குமா எப்படி இருக்கும். அதே மாதிரி இங்க என்னன்னா வந்து எல்லாம் காமிக்கிறது தமஸ் குணம். இந்த பிக்சர் என்ன காமிக்கிறது, தமஸ் குணக்கார எப்படி இருப்பா, சத்துவ குணக்கார எப்படி இருப்பா, அது மாதிரி ரஜோ குணக்கார எப்படி இருப்பான்னு அதெல்லாம் தான் இது பாக்குறது. இதெல்லாம் இது யார் ஸ்பிரிச்சுவல் நேச்சர்ல இருக்கா, யாரு வந்து ரஜஸ் குணல இருக்கா. இது வந்து நிறைய ஃபார்ம்ஸ் டிவைடா இருக்கு. அது வந்து நம்மளோடது 18 பாயிண்ட். மோட் ஆஃப் குட்னஸ் காரால எப்படி இருப்பா, மோட் ஆஃப் பேஷன் எப்படி இருப்பா, மோட் ஆஃப் இக்னோரன்ஸ் எப்படி இருப்பான்னு இது மாதிரி இதுல இந்த பிக்சர்ல எல்லாம் காமிக்கிறது. அதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திருநாவுக்கரசு பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? இங்கிலீஷ்ல தான் இருக்கு, படிக்கிறீங்களா பிரபுஜி? திருநாவுக்கரசு பிரபுஜி. யோகேஸ்வரி மாதாஜி. O son of Partha, the determination which is unbreakable, which is sustained with steadfastness by yoga practice, and which thus controls the activities of the mind, life, and sense, is determination in the mode of goodness. Bhagavad Gita 18.33. இதுல என்ன சொல்றதுன்னா, நீங்க வந்து பிதாவின் மைந்தனை உடக்க முடியாததும் யோக பயிற்சியா நிலையாக பாதிக்கப்படுவதும் மனம் வாழ்வும் மற்றும் புலன்களை இயக்கத்தை கட்டுப்படுவதுமான மன உறுதி சத்துவகுணத்தை சார்ந்திருக்கும். அவளோட எப்படி இருக்கும், யோகம் வந்து பரமாத்மாவை புரிஞ்சு கொள்றதுக்காக அதுதான் ஒரு உபயோகம். அதுதான் நம்மளுக்கு ஒரு வழி காட்டுறது. ஆனா மனம் வாழ்வு வந்து மற்ற எல்லாமே நம்ம புலன்களை நம்ம வந்து ஒரு பரமனினோட மன நிறுத்தியா வச்சுக்கோங்க, கான்சன்ட்ரேஷன் பண்ண வச்சுக்கோங்க. அது வந்து யார் மன உறுதியோட பரமாத்மால திடமாக அவரோட சிந்தனை இருக்கிறவன் அவன் வந்து கிருஷ்ணர் உணர்வுல இருக்காமோ அது அந்த மன உறுதிக்காரதான் என்னைக்குமே சத்துவ குணக்கார இருப்பா. அவ வந்து என்னைக்குமே எந்த செயலாலையும் வந்து யாராவது கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டு யாரெல்லாம் இருக்காளோ அவளுக்கு அது வந்து எந்த செயலாலும் அவ என்னைக்குமே வழி தவறாத இருப்பா. என்னைக்குமே அவ வந்து அவளோட சொல்லு ரொம்ப அவளுக்கு முக்கியமானது. பேசும்போது யோசிச்சு பேசுவா. இன்னைக்கு தகான்னு சொல்லிட்டு மத்தாளா ஹர்ட் பண்ண மாட்டா. ஹரே கிருஷ்ணா. இதான் வினோதினி மாதாஜி. சீக்கிரமா படிங்க மாதாஜி. 15:46 நிமிஷம் தான் இருக்கு. அமைதி, சுய கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கையான தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகின்றனர். பிராமணரோட அவளோட எப்படி குணங்கள், என்னைக்குமே அமைதியா இருப்பா, என்னைக்குமே சுய கட்டுப்பாடுன்னு இருப்பா, தவம் எப்போ தவத்துல நோக்கத்தை இருப்பா, தூய்மையாக இருப்பா, என்னமே சகிப்புத்தன்மையா இருப்பா, நேர்மையா இருப்பா. அவளுக்கு அறிவு என்னைக்குமே ஜாஸ்தி, ஆதிக்கம், எல்லாம் இயற்கையான தன்மைகள் தான் பிராமணரோட குவாலிட்டிஸ். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லோகம் வாசிச்சிருங்க மாதாஜி. 43, 44 வாசிச்சிருங்க வினோதினி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை சத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள்.
தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவமடைய முடியும். அதை எவ்வாறு செயலாற்றுவது? மாதாஜி 44 வாசிங்க மாதாஜி. விவசாயம், பசுக்களை பராமரித்தல். அது சரிங்க மாதாஜி. ஸ்கிரீன்ல இருக்கிறது வாசிங்க மாதாஜி. சரிங்க மாதாஜி. விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைசியர்களின் இயற்கையான செயல்கள். உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல வந்து பிராமணோட குவாலிட்டிஸ் சொல்லிருக்கோம். முதல்ல பிராமணோட குவாலிட்டிஸ் சொல்லிட்டோம். இப்ப சத்திரியோட குவாலிட்டிஸ் என்னெல்லாம்? அவ வந்து சூரத்தனமா இருப்பா, வலிமையா இருப்பா, மன உறுதியா இருப்பா, போரில் தைரியமா அவள்லாம் இருப்பா, கொடை நல்ல சேரிட்டி எல்லாம் பண்ணுவா, நல்ல தன்மையெல்லாம் இருப்பா. அதுதான் அவளோட சத்திரியோட பரந்தோட சுபாவங்கள். அதுக்கப்புறம் இது வந்து அடுத்தது இன்னொரு பாக்கி இவாளோடதுன்னா இது வந்து ஆயாச்சு. இப்போ வாணிஜ்யம்காரெல்லாம் எப்படி இருப்பா, வைஷ்ணவாஸ் எப்படி இருப்பா, வந்து தன்னோட கடமைகள் எல்லாம் பின்பற்று அவளும் பக்குவோட மாதிரி இருப்பா. அவ எப்படி இருப்பா, அதெல்லாம் எது இருக்கா, அதுதான் இந்த தனது குணத்திற்கு தகுந்த கடமைகளை பின்பற்றுவதால் ஒவ்வொரு மனிதனும் பக்குவம் விட முடியும் என்று எப்படி அது செய்வது என்றுதான் இப்போது என்னோட கேளுன்னு அவர் பகவான் சொல்றாரு. அது ஆக்சுவலா அது வந்து நம்மளோட கடமைகளை நம்ம பின்பற்றி அதுக்கப்புறம் அந்த மனிதன் எப்படி பக்குவமுடையா இருக்க முடியும், அது எப்படி செயலாக்கிறது என்கிற பகவான் நம்மளுக்கு இதெல்லாம் சொல்றாரு. அடுத்தது வந்து யாரிடம் என்று எல்லா உயிர்வாய்களும் தோன்றினரோ, யார் எல்லாம் இடங்களையும் பரவியுள்ளவரோ அந்த இறைவனின் தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனம் பக்குவத்தை ஆக்கிக்க முடியும். இதுல என்ன சொல்றாங்க, 14வது அத்தியாயம் என்னன்னா, எல்லா உயிர்வாழிகளும் பரமபுருஷனோட சின்ன அம்சங்கள் தான். அதனால வந்து எல்லாமே அதனால இந்த வேதாந்த சூத்திரம் இதுதான் சொல்லியிருக்கு. அதனால வந்து நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம என்னைக்குமே எல்லா இடத்துலயும் நம்ம இறைவனையே நினைச்சுட்டு நம்மளோட சொந்த கடமையை பட்டுட்டு நம்ம மனச பக்குவமா வச்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. யோகேஸ்வரி மாதாஜி படிங்க மாதாஜி. யோகேஸ்வரி மாதாஜி. யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினாரோ, யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபாட்டு மனிதன் பக்குவத்தை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாமே எங்க உயிர்வாடிகள் தோன்றதோ, எங்கெல்லாம் பரவியும் விடாரோ அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவத்தை. நான் சொன்னேன் ஏற்கனவே உங்களுக்கு, எங்கெல்லாம் உயிர்வாழிகள் தோன்றுகிறதோ எல்லா இடத்துலயும் யார் எப்படி பரவி இருக்காளோ அந்த இறைவனை வந்து நம்மளோட சொந்த கடமை செய்வதால் நம்ம வந்து நம்ம சொந்த கடமை செஞ்சால் என்னைக்குமே நம்ம வந்து பக்குவமா அடைஞ்சிடுவோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது கார்த்திகேயன் பிரபுஜி வாசிக்கிறீங்களா பிரபுஜி? ஓகே, அம்பிகா மாதாஜி வாசிங்க மாதாஜி. படிக்கட்டுமா? இருங்க மாதாஜி, மறுபடியும் ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் 7ல இருந்து வருது. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. அம்பிகா மாதாஜி. அருள்மொழி மாதாஜி சீக்கிரமா படிங்க. நான் படிக்கட்டுமா? படிங்க. யாரு கடமையை ஏற்று அதன் பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யப்பட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருந்தே சிறந்தது. ஒன்று வந்து இயற்கை ஏற்ப விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றுமே பாதிக்கப்படுவதில்லை. வந்து மற்றவரோட கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்த விட அதோட நம்மளோட என்ன சொந்த கடமையில இருக்கு அதுதான் மிக மிக சிறந்ததுங்கிறார். அது இயற்கையாக நம்மளுக்கு கொடுத்த கடமைகள் எல்லாம் அது வந்து அதுக்கப்புறம் அந்த பாவ விளைவுகள் இருந்தா கூட நம்ம அதெல்லாம் பாதிக்கவே பட மாட்டோம். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஸ்லைடு. அது யாரு சுய கட்டுப்பாடோடு இருக்காளோ, யாரு பற்றற்று இருக்காளோ, எல்லா பௌதிக சுகத்தையும் யாரு வந்து புறக்கணித்து யாரு வந்து துறவிய பயிற்சி செய்வதால் அவன் யாரு எப்படி இருப்பான், கர்ம விளைகளிலிருந்து விடுதலை என்று மிக உயர்ந்த பக்குவ நிலையையும் அவ அடைவா. என்னன்னா, யார் சுய காட்டுப்பாடோடு இருக்காளோ, யார் பற்றற்றவளா இருக்காளோ அவளுக்கெல்லாம் என்னைக்குமே அவளுக்கு அதுல இருந்து எல்லாத்தையுமே விடுதலை அவ வந்து வெளியில வந்துடுவா. அப்புறம் அடுத்த மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாரு வந்து இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவனாகின்றான். அவன் என்றுமே கவலைப்படுவதில்லை, எதையுமே அடைய வேண்டும் என்று அவர் விரும்புவதும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடம் அவன் சமநோக்கு கொள்கிறான். அந்த நிலையில் அவன் தனது தூய பக்தியை தொண்டை அடைகின்றான். தூய பக்தியில யாரும் அடைகிறான், யாரு தெய்வீகமான நிலை பெற்று அப்புறம் உடனடியாக பரபிரம்மனை அவன் உணர்ந்து
இன்பமும் என்னைக்குமே நிறைந்திருந்தது. அவர் என்னைக்குமே எதுக்குமே கவலையப்படுவார். எத்திலயுமே பகவான் விட்டுடுவார். நம்ம பகவான் பார்த்துப்பார். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படியே யோசிச்சுட்டு என்னைக்குமே அவ வந்து எதையும் அவ விடையணும் அவளுக்கு விருப்பே இருக்காது. ஒண்ணுமே விரும்ப மாட்டா. எல்லாம் வந்து அவ எல்லா உயிர்நோக்கிகளும் ஒரு சமநோக்க பாவத்தோட அவ எல்லாட்டும் இருப்பா. அது வந்து அவ யார் இல்லா இருக்காளோ, இந்த மாதிரி எந்த நிலையில இருக்காளோ அவதான் தூய பக்தி தொண்ட அவ வந்து அடைகிறா அவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அருள்மொழி மாதாஜி வாசிக்கிறீங்களா? இல்ல நானே வாசிக்கிறேன். பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றிய முழுமையான உணர்வை அத்தகு பக்தியினால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்குள் நுழைய முடியும். யாருக்கு திருநாட்டுக்கு அடையணும்னா அவ பக்தி தொண்டில் மட்டுமே தான் அவளால் அடைய முடியும். யோகா பண்ணினாலும் கூட அது வந்து யோகா பண்ணினா கூட போவோம். ஆனா திருப்பியும் வரத்துக்கு சான்சஸ் இருக்கு. ஆனா யாரு பக்தி தொண்டில் ஈடுபடுகிறாளோ அவள் வந்து யாரு பகவானை பத்தி அறிகிறாளோ யாரு அந்த பக்தி தான் அடையும் போது அவர் நம்மளோட பகவானோட அவரோட தாமரை திருநாட்டிகள் அவளுக்கு நுழைவே அவளுக்கு பர்மிஷன் உண்டு. ஹரே கிருஷ்ணா. அம்பிகா மாதாஜி படிங்க மாதாஜி. எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டு இருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். எந்த செயல்களும் பண்ணியிருந்தாலும் ஈடுபட்டிருந்தாலும் யாரு தூய பக்தன் வந்து அவ பகவானோட யாரு பாதுகாப்பு கீழ் இருக்காளோ அவரோட கருணை இருக்கோ அவ நிச்சயமா அழிவற்று அடைத்துதான் அவளுக்கு நிச்சயமா கிடைக்கும். அடுத்த ஸ்லைட். பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி எல்லாரும் கொஞ்சம் ரெடியா இருங்க. அடுத்தது காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி. என்னை பற்றி உணர்வில் ஹரே கிருஷ்ணா. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் கடந்து விடுவாய். ஆனால் அத்தகு உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். ஹரே கிருஷ்ணா. நீ என்னை எப்போ பற்றி நீ பற்றிய உணர்ச்சியில் நிலை பெறுகிறியோ என்னது எப்படி நீ கருணையின் மூலத்துல நீ என்ன வந்து கட்டுண்ட வாழ்வின் எல்லாத்தையுமே தடங்கல்களையும் எப்போ கடந்து வருகிறாயோ அதனால அவர் வந்து அத்துவ உணர்வு எப்போ வருதோ அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் நீ வந்து செயல்பட்டா நீ அழிந்து விட. அகங்காரத்துடன் இருந்தாலே நிச்சயமா நீ அழிந்து விடுவ. அதனால அகங்காரம் இல்லாம வந்து நீ எப்படி நீ வந்து என்னை பற்றிய உணர்விலே இருந்து வந்து என்னோட கருணையை பெற்றாதான் நீ வந்து என்னோட திருவடிகள்ல நீ வர முடியும். அடுத்த ஸ்லைடு மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். 18ங்களா 61ங்களா? 61. ஓ ஈஸ்வர சர்வபூதானாம் ஹிருத் தேசசு தேசே அர்ஜுன திஷ்டதி பிராமாயன் சர்வபூதானி எத்ர ரூடானி மாயையா. ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாளிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளை வழிநடத்துகிறார். ஹரே கிருஷ்ணா. நம்மளோட இதுல என்ன சொல்லியிருக்கேன், நம்ம அர்ஜுனா ஜடசக்தியில் இந்த இயந்திரம் மாதிரி நம்ம இருக்கோம் பாரு. அந்த எல்லாரோட உயிர்வாழி பயணங்கள் அவளுடைய இதயத்தில் யார் இருக்கா? முழுமுதற் கடவுளை தான் அவர் வழி நடத்திட்டு கொண்டார். நம்மளாம் ஒண்ணுமே கிடையாது. பகவான் எப்படி செயல்படுறாரோ அதே மாதிரிதான் நம்ம செயல்படுறோம். அவரோட தாசன் தாசன் தாசனோட தாசன் தாசனோட தாசன். நம்ம வெறும் நிமித்தம் தான். அதுதான் பகவான் எப்படின்னா எல்லாம் பகவான் தான் கொண்டு வர்றார். அதே மாதிரி நம்மளுக்கு இது வருது. அது என்னைக்குமே நம்ம வந்து நம்ம யார் இருக்கா, நம்ம இதயத்துல யார் இருக்கா, முழுமுதற் கடவுள் தான் நம்மளுக்கு வழி காட்டுறார். ஹரே கிருஷ்ணா. ஜானகிராமன் பிரபுஜி படிக்கிறீங்களா பிரபுஜி? அடுத்தது குமுதா ரவி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். பரதத் வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாக. அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் நீ அடைவாய். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணமா பிரபு. தேங்க்யூ வெரி மச் பிரபுஜி. நம்ம வந்து என்ன சொல்றோம்னா, பகவான் நீங்க வந்து என்னோட நீ சரணம் அடையணும். அதனால உங்களுக்கு தெய்வீக அமைதியும் உன்னதமான நித்தியமும் நீ அடைவா. அதனால நம்ம வந்து என்னைக்குமே நம்ம கிருஷ்ணன் எங்க போறோம்? முழுமுதற் கடவுள் தான் நம்ம போறோம். அதான் வேத நூல்களிலும் சொல்லியிருக்கு, எல்லாத்தையும் இதான் சொல்லிட்டு இருக்கு. அதனால நம்ம வந்து ஆன்மீகத்தில் இருந்து பகவானோட நம்ம வந்து உன்னதமான திருவடிகளை எப்படி பெற்றணும் அதே நம்ம மனசுல சிந்தனை இருந்துட்டு அதே மாதிரி குணம் அதே மாதிரி வச்சுட்டு நம்ம நம்மளோட லைஃப் லீட் பண்ணணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. 63rd ஸ்லோகம். இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். ஹரே கிருஷ்ண மாதாஜி. என்ன சொல்றாரு கடைசியில? அர்ஜுனுக்கு என்ன சொல்றாரு? நான் எல்லாம் உனக்கு சொல்லிட்டேன், எல்லா ஞானத்தையும் உனக்கு கொடுத்துட்டேன். ஆனா இதெல்லாம் நீ சிந்தித்து பார்த்து உனக்கு என்ன வேணுமோ சொல்ல. அது அவருக்கு மட்டும் சொல்ல, நம்மளுக்கு தான். உனக்கு இவ்வளவு ஞானம் கொடுத்துருக்கேன், இவ்வளவு எல்லாம் சொல்லியிருக்கேன். எப்படி இருக்கணும், எப்படி சாப்பிடணும், எப்படி பண்ணணும், எந்த மாதிரி நம்ம ஆன்மீகம் பண்ண, அப்படி நீங்க எவ்வளவு எடுத்துக்கணுமோ உங்க கையில. அதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு தான் அதுல என்னோட திருவடி வரந்தானே உங்களுக்கு தான். ஏன்னா இந்த துக்காலயம் அசாஸ்வதம், இந்த நம்மளோட பௌதிக இது. பௌத்திக இருந்துட்டு இதே மாதிரி துக்காலத்தை திருப்பி பர்த் டெத் வரணுமோ இல்லாட்டா நீ என்ன அடையணுமோ உங்க கையில இருக்குன்னு அவர் ஆப்ஷன் நம்ம கையில கொடுத்துட்டாரு. ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி படிங்க மாதாஜி. நான் படிக்கட்டுமா? எப்போதும் என்னை பெற்று நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதின் ஐயமே இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதான் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அடைக்கிறேன். பகவான் சொல்றாரு அர்ஜுனன்ட்ட, எப்போது நீ எப்ப நினைச்சு என்னோட பக்தனாகி இருந்து என்னையே வழிபட்டு எனக்கு வணக்கங்களை நீ சமர்ப்பிக்கணும். ஆனா எனக்கு நீ நிச்சயமா வருவேன், எனக்கு இதுல கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. எனக்கு நீ ரொம்ப பிரியமான நண்பன். நான் உனக்கு இந்த சத்தியத்தை நான் உனக்கு கொடுக்குறேன். அதே மாதிரி அதான் ரொம்ப இது இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். மன்மனா பவத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மமம் ஏவேஷ்யாசி சத்தியம் தி பிரிதிஜானோ பிரிய அசீமே. ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எல்லா இடத்துலயும் அப்புறம் ஃபர்தர் ரெஃபரன்ஸ் கூட நிச்சயமா இது வரும். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. நீங்க நன்னால என்னையே நினைங்கிறார், என்னைய பக்தனாகிங்கிறார், என்னை வழிபடுங்கிறார், என்னோட வணக்கங்களை எனக்கே சமர்ப்பிக்கிறார், என்னோட நீ வருவேன் எனக்கு நிச்சயம் தெரியும். அவ்வளவு அஷூரன்ஸ் கொடுக்கிற நம்ம பகவான் பக்தனா நம்ம போனோம். அதுதான் எல்லாரோடையும் இது எய்ம் இன் லைஃப். ஹரே கிருஷ்ணா. லக்ஷ்மி மாதாஜி இத படிங்க மாதாஜி. 66 படிக்கணும். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் மத்வாம் சர்வ பாபயோப்ய மோஷயிஷ்யாமி மாஷு சஹா. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக. என்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிக்கின்றேன். பயப்படாதே. பகவான் தேங்க்யூ மாதாஜி. பகவான் எப்படி நம்மளோட கொடுக்கிறார். அர்ஜுனுக்கு எப்படி சொல்றாரு பாருங்க. எல்லா விதமான தர்மங்கள் துற, நீ என்னையே சரணட, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன். பயப்படாது. அது அர்ஜுனனுக்கு சொல்ற, நமக்கும் சொல்றாரு. எல்லாரும் நீ என்ன சரணம் அட, எல்லாம் நான் எல்லாம் பாக்கி பாத்துக்கிறேன், நீ பயப்படாதுங்கிறார். ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். படிங்க மாதாஜி. லதா சந்திரன் மாதாஜி நீங்க ரெடியா இருங்க, இல்லனா மாதாஜியே அப்புறம் படிச்சிருவாங்க. லதா சந்திரன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ பக்தி இல்லாதவருக்கோ பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ என் மீது பொறாமை உள்ளதவருக்கோ ஒருபோதும் விளக்கப்படக்கூடாது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. என்ன சொல்றாரு கிருஷ்ணர்? யாருக்கு இந்த ரகசிய ஞானம், யாரு தவம் இல்லாம இருக்காளோ, யாரு பக்தி இல்லாம இருக்காளோ, யாரு பக்தி தொண்டில் ஈடுபடலையோ, யாரு பொறாமை இல்லாரோ அவளுக்கு இத பத்தி சொல்லவே கூடாதுன்னு தான் சொல்றாரு பகவான். அதனால இந்த ரகசிய ஞானம் நம்ம எப்படி வச்சுக்கணும், நம்ம எப்படி எல்லாம் போகணும்னு தொண்டு படணுங்கிறது நம்ம என்னைக்குமே மறக்கவே கூடாது நம்மளோட லைஃப்ல. ஹரே கிருஷ்ண மாதாஜி. லதா முத்துக்குமார் மாதாஜி 2 ஸ்லோகமும் வாசிச்சிருங்க. 68 69. ஓகே மிஸ், தேங்க்யூ. இந்த பரம ரகசியத்தை எனது பக்தர்களிடம் விளக்குபவனுக்கு தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருகின்றான். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. அவ்வாறு அவனை விட பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த பரம ரகசியத்தை என்னோட யார் பக்தர்களும் விளக்கப்படுகிறாளோ அந்த தூய பக்தி கொண்டு அந்த உறுதிப்படுத்தி நிச்சயமாக என்னோட நம்ம சேர்வார். இது என்னன்னா பகவத்கீதை எல்லாருக்கும் நம்ம யாரு உள்ளபடி யாரு ஏற்காதவர்கள் எல்லாம் மனப்போக்க எல்லாத்தையும் எல்லாம் கண்டபடி எல்லாம் சொல்ற, அதெல்லாம் ரொம்ப தப்பு. என்னைக்குமே கிருஷ்ணர் தான் புருஷோத்தமான முழமுதிர் கடவுள் என்று
யாரு யோசிக்கிறாளோ, யாரு தயாராக இருக்காளோ அவளுக்கு மட்டுமே இந்த பகவத்கீதையை சொல்லணும். அவளுக்கு தான் அது புரியும். மற்றவாளெல்லாம் சொல்லி ஒண்ணுமே பிரயோஜனம் கிடையாது. அவ வந்து யாரு நம்ம இந்த தூய நிலைமையில, தூய பக்தி நிலைமையில யார் முன்னேற்றம் வராளோ அவளுக்கு மட்டும்தான் இந்த பகவத்கீதையை பத்தி சொல்லணும். அவ தான் நிச்சயமா உழமாதிரி கடவுளின் திருநாட்டுக்கு அவ சொல்றது நிச்சயம்னு அவர் சொல்றார். அதான் தூய பக்தி தோண்டு உறுதிப்படணும். அதான் நிச்சயமாக எங்கிட்ட தான் வருவார். அடுத்த ஸ்லோகம் ராஜி மாதாஜி 70th ஸ்லோகம் வாசிங்க மாதாஜி. ராஜி மாதாஜி எல்லாரும் ரெடியா இருங்க. சசிபிரியா மாதாஜி, சாந்தி மாதாஜி. 70th ஸ்லோகம் நான் வாசிச்சிடுறேன் மாதாஜி. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதான் என்னதான் இது, இந்த புதிர்மான யார் உரையாடல் என்கிட்ட கற்றுண்டு யார் என்னோட அறிவால என்னை வழிபடுகிறாளோ அது நிச்சயமா என்னோட அவ திருநாட்டுக்கு நிச்சயமா வருவா. அதுதான். அப்புறம் யாரு இதை வந்து நம்பிக்கையோட பொறுமையின்றியும் அவ வந்து யாரு கேட்கிறாளோ அவளும் இந்த பாவ வேலைகள்ல இருந்து விட்டுப்பட்டு வந்து வந்து எல்லாம் என்னோட திருநாட்டுக்கு தான் வருவார்னு அதையும் சொல்றாரு அவர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜி மாதாஜி, சாந்தி மாதாஜி. சரி, நானே படிக்கிறேன் மாதாஜி. மேலும் நம்பிக்கையுடன் பொறாமையின்றியும் இதனை யார் ஒருவன் கேட்கின்றானோ அவன் பாவ வினைகள் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகிறான். இது நம்ம கேட்கும் போது பகவத்கீதை நம்பிக்கையுடன் கேட்கணும். பொறுமையாக கேட்டு யாரு கேட்கிறாளோ அவ அந்த பாவ விளைவிலிருந்து விட்டுப்பட்டு வந்து புண்ணியமா செயல்களாகி அவ மங்களகரமான லோகங்களை தான் நிச்சயமா அவ அடைவா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தி மாதாஜி படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, எனது மயக்கம் தற்போது நீங்கிவிட்டது. தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்றுவிட்டேன். எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன். தங்களது உபதேசங்களின் படி செயல்பட தயாராக உள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அர்ஜுனன் இப்பதான் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிறான். என்ன வந்து என் தன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே, என்னோட மயக்கெல்லாம் இப்ப போயிடுத்து. நீங்க உங்களோட கருணையால நான் திருப்பி நினைவை பெற்றுட்டேன். எல்லா சந்தேகமும் என்னோடது போயிடுத்து. நான் இப்ப ரொம்ப உறுதியாயிட்டேன். நீங்க வந்து என்ன சொல்லணுமோ அதே மாதிரி நான் பண்றதுக்கு தயாராக இருக்கேன். இப்ப அர்ஜுனன் கடைசியில எத்தனை 1000 சந்தேகம் இருந்தது அவனுக்கு. 1000 சந்தேகம் இன்டிஃபரண்டா அவன் மென்டாலிட்டியில இருந்தான். எல்லாம் இப்ப அவனுக்கு போயிட்டு எப்படி பகவான் இது சொல்றாளோ அதே மாதிரி அவர் கிளியர் ஆயிடுச்சு அவரோட மென்டாலிட்டி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க மாதாஜி. நான் சாட் பாக்ஸ்ல போட்டிருக்கேன். சரி, யாரு? சௌந்தரி மாதாஜி படிங்க மாதாஜி, சீக்கிரம் மாதாஜி. சஞ்சயன் கூறினான் இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகின்றது. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்டேன். பாருங்க, சஞ்சயன் சொல்றார். அவர் இப்பதான் சஞ்சயன் பேசுறார். இதுவரை கிருஷ்ணர் அர்ஜுனன் என்று 2 மகாத்மாக்களுக்கும் இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அது அற்புதமான விஷயங்களில் எனக்கு கேட்டு அப்படியுமே அவருக்கு மயிர் கூச்சம்லாம் ஆறுது அப்படியே. அதுக்கப்புறம் அவர் வந்து திருதர்ஷன் அவரை கேட்கிறார். சஞ்சயன் குருஷேத்திர புரோக்களத்துக்கு என்ன நடந்ததுன்னு கேட்கிறார். அப்புறம் வந்து அவர் சொல்றார், என்னோட ஆன்மீக குருவான வியாசதேவரன் கருணையால எல்லாம் அனைத்தும் என்னோட இதயத்துல நான் பார்க்க முடிந்தது. ஆனா அந்த வந்து எல்லாத்தையும் போர்க்களத்தின் பத்தி விஷயங்கள் எல்லாம் விளக்கிறார். இந்த உரையாடல் ரொம்ப அற்புதமானது. ஏன்னா இது 2 மகாத்மாக்கள்ல இருக்கிற முக்கியமான உரையாடல். இப்ப இது மாதிரி என்னைக்குமே நடந்ததே கிடையாது, இனிமேலும் நடக்க போறது கிடையாது. அதனால புருஷோத்தமான முதல் கடவுள் பற்றி, சக்திகளை பற்றி நம்ம இவ்வளவு சிறந்த பக்தன் எப்படி அர்ஜுனன் இருப்பான் அதை பத்தி எல்லாத்தையும் இது பண்ணி அப்புறம் நம்ம வந்து அதே மாதிரி கிருஷ்ணனோட வந்து புரிந்து கொண்டு அர்ஜுனோட ஃபுட் ஸ்டெப்ஸ் எப்படி அவர் இது பண்ணா அது மாதிரி நம்ம பின்பற்றி நம்மளோட வாழ்வை வந்து நல்லா மகிழ்ச்சியோடையுமா வெற்றியோடையுமா இருக்கணும். அதை சஞ்சனை உணர்ந்து திருதர்ஷனுக்கு இந்த என்னெல்லாம் ஆச்சுன்னு அவர்கிட்ட சொல்றாரு. அதுதான் அதை வந்து என்னைக்குமே கிருஷ்ணர் எங்க இருக்காரோ அர்ஜுனன் இருக்காம நிச்சயமா வெற்றி உண்டு. அதுதான் நிச்சயம். அதுதான். அடுத்த ஸ்லோகம் திருநாவுக்கரசு பிரபுஜி படிங்க. பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.
மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணாவா பிரபுஜி, தேங்க்யூ பிரபுஜி. இதுல பகவத்கீதையால எவ்வளவோ ஞானம் ரொம்ப தெய்வீகமானது. அதனால அது அர்ஜுனனின் கிருஷ்ண பற்றியும் விஷயங்களை நம்ம எல்லாம் நன்னா அறிந்து கொண்டோம். அதனால என்னைக்குமே இதை பத்தி நம்ம மறக்கவே முடியாது. இது ஒரு ஆன்மீக வாழ்வின் ஒரு உத்தமான நிலை. அது மாதிரி இன்னொரு இதில் சொன்னா, யாரும் கீதையை சரியான பர்சன்ட் என்னைக்குமே கேட்கணும். அதாவது யாரு கிருஷ்ணனோட நேரடியா கேட்பவன் நிச்சயமா கிருஷ்ண உணர்வை அவள் அடைகின்றான். அப்புறம் அந்த பலன் என்னன்னா, அவ மேல் மேல அறிவாளியா இருந்து அவ வாழ்வே நன்னா இருக்கா இல்ல. என்னைக்குமே அவ சில நேரங்கள் எல்லாம் என்னைக்கும் ஒவ்வொரு க்ஷணமும். ஹரே கிருஷ்ணா. வினோதினி மாதாஜி படிங்க. அடுத்தது யோகேஸ்வரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மன்னனே, பகவான் கிருஷ்ணருடைய அந்த அற்புத ரூபத்தை நினைத்து நினைத்து நான் மென்மேலும் வியப்பில் மூழ்கி மீண்டும் மீண்டும் இன்பம் அடைகிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. என்ன சொல்றேன்னா, யோகிகளை இறைவனாக கிருஷ்ணர் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றானோ, உன்னதமான வில்லாளியான அர்ஜுனன் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றானோ, அங்கெங்கெல்லாம் நிச்சயமும் செல்வமும் வெற்றியும் அசாதாரணமாக வலியும் நியாயமும் இருக்கும் என்றுதான் எனது அபிப்பிராயம். என்ன சொல்ற, எங்கெங்க யோகியன் இறைவனாக கிருஷ்ணர் இருக்கின்றாரோ, அங்க எந்த உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கானோ, அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் வலிமையும் நியாயமும் இருக்குங்கிறது நிச்சயமா இது 100% இதுதான். அதான் இது எப்படின்னா, பகவத்கீதை திருஷ்டாட்சியோட கொஸ்டினோட ஆரம்பிச்சது. அப்புறம் பீஷ்ம, துரோணர், கர்ணன் எல்லாரும் மாபெரிய வீரர்களாக இது அவருக்கு ரொம்ப நம்பிக்கை இருந்தது. அந்த வெற்றியும் நம்மளுக்கிட்டையுமே அவர் தோணித்து. ஆனா நீங்கள்லாம் அந்த போர் நிலைமையை பற்றி சொல்லும் போது நீங்கள்லாம் வெற்றி கண்டுகள் என்று தோன்றது. ஆனால் என்னோட இதுன்னா, எங்கெங்கெல்லாம் கிருஷ்ணர் இருக்காளோ, எங்கெல்லாம் அர்ஜுனன் இருக்காளோ, அது என்னைக்குமே அதிர்ஷ்டம். அவாதான் நிச்சயமா எல்லா இடத்துலயும் சக்சஸோட வருவா. அதான் சஞ்சயன் சொல்றான். அவரோட அதான் சொல்ற திருதாஷம் அவரோட வெற்றியை எதிர்பார்க்கவே முடியாது. அதை நேரடியாக அவர் சொல்றாரு. ஆனா கிருஷ்ணர் என்னைக்குமே அர்ஜுனன் பக்கத்துல இருந்தால் அது எங்கேயுமே நிச்சயமா டெஃபினட்டா 100% நிச்சயம். பிளஸ் அது அர்ஜுனன் பகவான் சாரதியா இருக்கார். அது இன்னொரு இது. இதெல்லாம் தான் ஐஸ்வர்யத்தை இதெல்லாம் காட்டுகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது ஆயிடுச்சு இல்லையா நம்மளோடது. இது முதல்ல என்ன சொல்றது, 18.1.12ல ஃப்ரீடம் ஃப்ரம் பாண்டேஜ் டு கர்மா யோகா. நம்ம கர்ம யோகால இருந்து நம்ம பாண்டேஜ்ல இருந்து எப்படி வெளியே வரும் சொல்றது. அப்புறம் இந்த 5 ஃபேக்டர்ஸ் ஆஃப் ஆக்ஷன் சொல்றது 13 to 17. அப்புறம் நம்ம 3 modes கண்ட்ரோல் எப்படி பண்றோம், எப்படி மனசு நம்ம கொண்டு வரோம் அது 18 to 40 சொல்றது. அப்புறம் பியூரிஃபிகேஷன் த்ரூ வர்ணாசிரம தர்மா பண்ணனா 14 to 48 பிராமணோட குவாலிட்டிஸ், சத்திரியனோட குவாலிட்டிஸ், அதுக்கப்புறம் வைஷ்ணவோட குவாலிட்டிஸ், அப்புறம் சூத்ராவோட குவாலிட்டிஸ், இதெல்லாம் சொல்றது. அப்புறம் பிரம்மன் பிளாட்ஃபார்ம், அது ஒரு கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். பிரம்மன் பிளாட்ஃபார்ம்ல போனா எப்படி அவளோட குவாலிட்டிஸ் இருக்கலாம் அதையும் சொல்றது. அது 49 to 55. இப்ப பியூர் பக்தி பண்ணணும். எப்படி நம்ம கிருஷ்ணா கான்சியஸ்ல எப்படி இருந்தா நம்ம பியூர் பக்தி பண்ணா எப்படி நம்ம கிருஷ்ண உணர்வு நம்ம அடைய முடியும்னு அது சொல்றது. அதுக்கப்புறம் அது 56 to 66. அப்புறம் கன்க்ளூஷன் என்ன, எல்லாம் எப்படி சஞ்சயன் கடைசியில் சொல்றாரு இல்லையா திருதர்ஷத்தை, எப்படி ஆச்சு என்ன ஆச்சு, அப்புறம் எப்படி அவர் வியாச தேவாவோட இவரோட இதால எப்படி அவர் எல்லாம் பார்த்தது, இதயத்துல பார்த்தது, எப்படி சஞ்சயன் எப்படி திருதர்ஷர் சொல்றாரு, அங்க எப்படி நிலைமை என்ன, எப்படி இருக்கு, எப்படி அர்ஜுனன் கிருஷ்ணர் பக்கத்துல இருந்தா எப்படியுமே வெற்றி நிச்சயம், எல்லாத்தையும் டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்ஸ் அ லாட். பொறுமையா என்னை பத்தி கேட்டது ஏதாவது தப்பு இருந்தா என்ன மன்னிச்சுக்கோ. அப்புறம் ஸ்ரீமத் பகவத்கீதையின் முடிவு துறவின் பக்குவம் என்று 18வது அத்தியாயத்திற்கான பக்திவேதன் குருடரேகை இத்துடன் நிறைவேற்றப்படுகின்றன. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. நம்ம ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லா இருந்தது. எல்லாரும் லெவல் 1 மாதாஜி எல்லாம் பண்ணலாம், எல்லாரும் வராம இருப்பீங்களா? மல்லிகா மாதாஜி எடுப்பா உங்களுக்கு எல்லாம் இதெல்லாம் லெவல் 2க்கு எல்லாம் நல்லா ரொம்ப சொல்லி தருவா. இன்னும் நல்லா டீப்பா சொல்லி தருவா. ஒவ்வொரு ஸ்லோகம் ஒவ்வொரு இது
இது வந்து நம்மளோட 18 டேஸ்ல 18 கொஞ்சோண்டு கிராஷ் கோர்ஸ் மாதிரி எல்லாத்தையும் முடிக்கணும் நம்ம. இப்போ வந்து ஒவ்வொரு சாப்டரும் உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா இன்னும் டீப்பா போய் பிரமாதமா உங்களுக்கு சொல்லி தருவா. அதனால ஹரே கிருஷ்ணா எல்லாரும் மாதாஜி, ரேவதி மாதாஜி, மல்லிகா மாதாஜி வந்துட்டாங்க. மல்லிகா மாதாஜி சொல்லுவாங்க இப்போ L2 கிளாஸ் பத்தி. மல்லிகா மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஹரே பிரபுஜி. கிருஷ்ணா எல்லாரும் மாதாஜி. இன்னைக்கு எல்லாம் இதோட இன்னை வரையிலும் அருமையா படிச்சிட்டீங்க. லெவல் 1 நாளையில இருந்து உங்களுக்கு லெவல் 2 ஆரம்பமாகும். இப்போ வந்து நீங்க இப்ப 18 சாப்டர் 18 நாள்ல படிச்சு முடிச்சீங்க. அதே தான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா படிக்க போறீங்க. ஒவ்வொரு ஸ்லோகமும் அதுல உங்களுக்கு படிக்க முடியும். 700 ஸ்லோகம் இருக்குல்ல, 700 ஸ்லோகமும் நீங்க அதுல வந்து படிச்சுக்கலாம், கத்துக்கலாம். அது நல்லா பகவத்கீதையும் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா படிக்க போறீங்க. அவ்வளவுதான். அப்புறம் நாளையில இருந்து ஒரு 3 நாள் வந்து பத்மா மாதாஜி வந்து உங்களை வந்து கதைகள்லாம் சொல்லி நிறைய அது என்னென்ன இது உங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள்லாம் பாட வச்சு உங்களோட ஒரு 3 நாள் இந்த டயத்துல நீங்க வந்து இது பண்ணிட்டு இருங்க. 4வது நாள் அதேல இருந்து வந்து பழையபடி நம்ம வந்து கீதா வந்து ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்து ஆரம்பிச்சிருவோம். அது வந்து எல்லாருமே கண்டிப்பா எத்தனை பேர் இப்போ இதுவரையிலும் வந்திருக்கீங்களோ L1 அத்தனை பேருமே வந்து நீங்க எல்லாருமே வந்து L2 கத்துக்கணும். உங்களுக்கு சர்டிபிகேட் வரும். இப்போ L1 முடிச்ச மாதிரி உங்களுக்கு அதுக்கும் ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. எல்லாமே ஈஸியா தான் இருக்கும். ஏதாவது டவுட்னா நீங்க அதுக்கு பிறகு மாதாஜிட்ட ரேவதி மாதாஜியோ இல்ல பத்மா மாதாஜியோ இல்ல என்னையோ டைம் மாதாஜி. கேட்கலாம். டைம் சொல்லுங்க டைம் மாதாஜி. மாதாஜி. டைம் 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 இப்போதைக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த டைம் 3 மணி. ஓகே ஓகே. அதனால காலையில 6 மணிக்கு நைட்டு 7 மணி 9 மணிக்கு உண்டுன்னு நினைக்கிறேன். அது எனக்கு சரியா தெரியல. அது ஓகே கேட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். உங்களுக்கு இந்த டைம் சரி. கன்வீனியன்ட்டா இருக்கவங்க இதே குரூப்ல இப்பவே வந்து நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். வேற ஓகே யாருக்காவது வேற தேங்க்யூ. ஒரு டைம் மாறுதலா வேணும் அப்படின்னா கூட இன்னொரு அந்த டயத்துல கூட நீங்க போய் சேர்ந்துக்கலாம். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சரி ஓகே தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. ஹரே சந்திப்போம், கிருஷ்ணா மீண்டும் சந்திப்போம். மல்லிகா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி, ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மணிமேகலை மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா மாதாஜி மாதாஜி. லீவ் ஆக வேண்டாம். ஏன்னா எல்லாமே மெசேஜ் எல்லாம் அதுல வரும் அப்படின்னு சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லிருங்க மாதாஜி. ஆமா இந்த குரூப்லயே நீங்க வந்து நிறைய உங்களுக்கு தேவையான ஃபியூச்சர்ல என்னென்ன தெரிஞ்சுக்கணும் எல்லாமே இதுல மெசேஜா போடுவாங்க. இந்த குரூப்பை விட்டு விலகிடாதீங்க. இது பாட்டுக்கு இந்த வாட்ஸ்அப் குரூப் ஒரு பக்கம் இருக்கட்டும் உங்கள்ட்ட. கிளாஸ் தான் இருக்காது தவிர ஆனா இதே டயத்துல இதே கிளாஸ்ல வந்து L2 நடந்ததுன்னா அதெல்லாம் வருவீங்க. இல்லைன்னாலும் கூட குரூப்பை விட்டு விலக வேண்டாம். மணிமேகலை மாதாஜி சொல்றாங்க. அவங்க நிறைய என்னென்ன கிளாஸ் இருக்குங்கிறத கூட அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்க இதுல போட்டுருவாங்க. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. L2 கிளாஸ் அட்டெண்ட் பண்ற அப்படியே இருங்க மாதாஜி. பிரபுஜிஸ் எல்லாரும் வாங்க. நாளைக்கு அப்படியே கண்டினியூ ஆகும். மல்லிகா மாதாஜி Thursdayல இருந்து L2 கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிடுவோம். நீங்க இப்ப எப்படி படிக்கிறீங்களோ அதே மாதிரி இன்னும் டீடைல்டா படிக்கலாம். எல்லாரும் படிச்சு மாதாஜி எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா இருக்கும். இந்த குரூப்பை விட்டு போகாதீங்க. அதுதான் மெயினா. இன்னும் நிறைய அந்த ஸ்லோகாக்குள்ளது பஜனைக்குள்ளது எல்லாமே நாங்க உங்களுக்கு மெசேஜ்ல தான் போடுவோம். அதனால யாரும் குரூப்பை விட்டு போகாதீங்க. L2ல என்னென்ன டைமிங்ஸ் அவைலபிள் அதுவும் நாங்க வந்து இப்போ 2-3 நாள்ல நாங்க உங்களுக்கு குரூப்ல போடுவோம். அப்ப நீங்க எந்தெந்த குரூப்ல எந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுளோ அந்த டைம்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இதே டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபுள்னா இதே டைமே நீங்க வரலாம், கிளாஸஸ் அட்டெண்ட் பண்ணலாம். சரிங்களா மாதாஜி? நீங்க சொல்லுங்க மாதாஜி. ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி, மணிமேகலை மாதாஜி. மாதாஜி 18 சாப்டர் குவிஸ் எல்லாம் முடிச்சிட்டாங்களான்னு கேளுங்க மாதாஜி. சர்டிபிகேட் எடுத்துட்டாங்களான்னு கேளுங்க. லெவல் 2க்கு என்ன குவிஸ் கொஞ்சம் பேர் முடிச்சிருக்காங்க மாதாஜி. எல்லாரும் முடிச்சிருங்க. எல்லாரும் முடிச்சிட்டு சொல்லுங்க என்கிட்ட. சப்போஸ் ஏதாவது குவிஸ்ல ஏதாவது டிஃபிகல்டிஸ் இருந்துச்சுன்னாலும் சொல்லுங்க. ஓகேங்களா? எல்லாரும் முடிச்சிருங்க. முடிச்சவங்க எல்லாருமே என்கிட்ட சொல்லிட்டாங்க முடிச்சிட்டோம்னு. இன்னைக்கு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சோ யாரெல்லாம் இன்னும் தொடவே இல்லையோ இன்னைக்கு ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? தொடவே இல்லை நான் இன்னும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மாதாஜி ஹரே எனக்கு கிருஷ்ணா நான் ரேவதி இன்னைக்குதான் முடிச்சேன். மாதாஜி ஹரே 17 கிருஷ்ணா. முடிச்சுட்டேன். சொல்லுங்க மாதாஜி. 17 முடிச்சிட்டீங்க. ஓகே. இன்னைக்கு 18 எழுதணும் கேக்குதா? இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மணிமேகலை மாதாஜி. சொல்லுங்க 17 மாதாஜி. முடிச்சிட்டோம். அதுல ஒண்ணே ஸ்ரீதேவி ஒண்ணுல மாதாஜி. 70% தான் மார்க் வந்தது. அது பரவாயில்லையா? அது எந்த பரவாயில்ல மாதாஜி. சாப்டர்னு தெரியல. மாதாஜி மார்க் எல்லாம் அதுல முக்கியம் இல்ல ஒண்ணுல மாதாஜி. ஜஸ்ட் 70% நீங்க தான் வந்தது மார்க். முடிக்கணும் அவ்வளவுதான் மாதாஜி. மார்க் எல்லாம் முக்கியம் இல்ல மாதாஜி. ஜஸ்ட் நீங்க ஓகே ஓகே. முடிச்சா அன்னைக்கு போதும். 80% இருக்கணும்னு மாதிரி இருந்தது.
ஆமா ஆமா ஓகே அதான் ஓகே நீங்க வெற்றிகரமா முடிச்சிட்டீங்கன்னா அந்த டவுன்லோட் சர்டிபிகேட் ஆப்ஷன் வந்து ஹைலைட் ஆகும். அதை நீங்க கிளிக் பண்ணி நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்க நேம் போட்டு சர்டிபிகேட் வந்துரும். சரிங்களா? அப்படி மாதாஜி ஏதோ வேற யாருக்காவது டவுட் இருக்குன்னா ஒருத்தரா கேளுங்க மாதாஜி. ஓகே ஓகே மாதாஜி. இன்னைக்கு தான் நான் 18 இன்னும் தொடவே இல்லை முடிச்சிருக்கேன். மாதாஜி. பத்மா மாதாஜி நான் இன்னும் தொடவே இல்லையே. நீங்க இன்னும் பண்ணவே இல்லைன்றீங்களா? இன்னைக்கு ஆரம்பிச்சிருங்க ஆமா. மாதாஜி. சரிங்க மாதாஜி. நீங்க எல்லாம் குவிஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து முடிச்சிட்டு வரும்ல? குவிஸ் முடிக்கலனாலும் பரவாயில்ல, அப்படியே நாளைக்கு கிளாஸஸ் L2 கிளாஸஸ் அப்படியே கண்டினியூ பண்ணலாம். சரிங்களா? ஓகே யார் ஓகே ஓகே யாருக்கெல்லாம் டிஃபிகல்டிஸ் இருக்கோ என்னோட நம்பர் இருக்கு, குரூப்ல இருக்கு. அதுல நீங்க வந்து எனக்கு மெசேஜ் போடுங்க, நான் வந்து ஹெல்ப் பண்றேன். ஓகேங்களா? ஓகே மாதாஜி. ஒரு இதுவரைக்கும் ஒரு அது நல்லா இருந்தது. சாப்டருக்கு இனிமே 5 சரி. மினிட்ஸ் கூட ஆகாது மாதாஜி. ஒரு சாப்டர் எடுத்தீங்கன்னா 5 மினிட்ஸ் கூட ஆகாது. டக் டக் ஓகே டக்னு 17 சாப்டர் 18 சாப்டரையும் முடிச்சிடலாம் நீங்க. சரிங்க ஓகே மாதாஜி. தேங்க்யூ. ஓகே. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி சொல்லுங்க. மாதாஜி நான் கிருஷ்ணா ஏற்கனவே மாதாஜி. L1 முடிச்சேன். இப்ப கொஸ்டின் ஆன்சர் போட்டோம்னா கம்ப்ளீட்டட்னு வருது. என்ன இல்ல இல்ல செய்யலாம் மாதாஜி? உங்களுக்கு தேவையில்லை. நீங்க ஏற்கனவே முடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு தேவை கிடையாது மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இந்த மாதாஜி. டொனேட் பண்ற சைட் கொஞ்சம் இது வெப்சைட் போடுறீங்களா மாதாஜி? பத்மா மாதாஜி. என்னது மாதாஜி? இந்த டொனேஷன் பண்றதுக்கு நான் இங்க இருந்து பண்றதுக்கு கொஞ்சம் இந்த வெப்சைட் போட்டு விடுறீங்களா? நான் ஆன்லைன் போஸ்ட் பண்றேன் மாதாஜி. கேலண்டருக்குள்ளது கேக்குறீங்களா இல்ல டொனேஷனுக்குள்ளதும் நான் டொனேஷன் அனுப்புறேன். டொனேஷன் கேக்குறாங்க மாதாஜி. அதுவும் போஸ்ட் ஃபுட்டுக்கு பண்றேன் மாதாஜி. இன்னைக்கு போஸ்ட் பண்றேன் மறுபடியும். கேலண்டருக்கு யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்கோ கேலண்டருக்கும் சீக்கிரமா இது பண்ணிடுங்க. அது வந்து அந்த சைட்ல போனாவே கேலண்டர் அந்த கேலண்டருக்கு போட்டிருக்கீங்க. ஆனா இந்த இது ஃபுட் டொனேஷன் இதுக்காக அது இருக்கு. அது இந்த பொங்கல் டைம்ல கூட போட்டிருந்தோம் மாதாஜி. நான் திருப்பி ரீபோஸ்ட் பண்றேன், இன்னைக்கு பண்றேன். ஓகே ஓகே. அதான் கேட்டேன். அது நான் ஃபுல்லா ஃபில் பண்ணிட்டு சர்டிபிகேட் கூட எடுத்துட்டேன் அதுல இருந்து. இப்ப செகண்ட் இதுக்கு வந்து இதே டைம் தானே நான் அட்டென்ட் பண்ணணும். ஆமா மாதாஜி. இது இந்த டைம் உங்களுக்கு கம்ஃபர்டபிள்னா இந்த டைம்ல அப்படியே நீங்க L2 கண்டினியூ பண்ணலாம். ஓகே ஓகே. இதே கண்டினியூ பண்ணி. ஓகே மாதாஜி. ஓகே வேற தேங்க்யூ வேற யாருக்காவது ஏதாவது டவுட் இருக்குன்னா கேளுங்க மாதாஜி. இல்லன்னா நம்ம செஷன் முடிச்சுக்கலாம். நாளைக்கும் இதே டைம் தான் மாதாஜி. 3 o'clock 3 to 4 ஓகேங்களா? ஜெபம் பண்ணிட்டு ஃபர்ஸ்ட்ல இருந்து பிரணதி பண்ணிட்டு கிடைக்கும்ல? நம்ம இது பத்மா பண்ணிக்கலாம். மாதாஜி. மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. குவிஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து வரும்ல? வரும் மாதாஜி. தேங்க்யூ அதுதான் பாக்குறேன். ஏன்னா உடம்பு சரியாதனால நான் அதுக்கிட்டயே போவே இல்லை. இனிமே பார்த்து இது பண்ணிட்டேன். ஓகே மாதாஜி. நாளைக்கு எல்லாரும் வந்துருங்க மாதாஜி. Thursday வந்து மல்லிகா மாதாஜி L2 கிளாஸ் எடுப்பாங்க. ஓகேங்களா? இப்ப எப்படி L1 கிளாஸ் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி L2 கிளாஸும் சூப்பரா இருக்கும். நீங்களே படிக்கலாம். இப்ப எப்படி நீங்க படிச்சீங்க, ஸ்லோகம் வாசிச்சு டிரான்ஸ்லேஷன் எல்லாம் படிச்சீங்கல்ல, அதுல இன்னும் பொருள் உரையெல்லாம் நீங்க படிப்பீங்க. பேராவா இருக்கும். நீங்க படிக்கலாம். அப்புறம் மாதாஜியும் எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அதனால ரொம்ப நல்லா இருக்கும். சரிங்களா? எல்லாரும் வாங்க. நன்றி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. கேட்டுங்க மாதாஜி. எல்லாத்துட்டையும் புக் இருக்கா மாதாஜி? எல்லாத்துக்கும் பகவத்கீதா புக் இருக்கா? இல்லைன்னா அந்த லிங்க் கூட அனுப்பலாம் மாதாஜி. அதையும் போஸ்ட் பண்ணிடுறேன் மாதாஜி. இன்னைக்கு பகவத்கீதா புக், ஜபமாலை வாங்குறது, அது எல்லா லிங்க்கும் இன்னைக்கு நான் போஸ்ட் பண்ணிடுறேன். டொனேஷன் அதுக்கப்புறம் கேலண்டர் வாங்குறதுக்கு உள்ளது எல்லாமே போஸ்ட் பண்றேன். யாருக்கு எது வேணுமோ நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். சரிங்களா? பகவத்கீதை புக்கு இல்லாதவங்க கண்டிப்பா வாங்கிக்கோங்க. உங்களுக்கு நியர்பை இஸ்கான்ல வாங்குறதா இருந்தாலும் வாங்குங்க. இல்ல நம்ம மேங்களூர் இஸ்கான்ல கூட கொரியர் பண்ணி வைப்பாங்க வீட்டுக்கே. அதனால நீங்க கண்டிப்பா பகவத்கீதை புக்கு நமக்கு வேணும். ஓகேங்களா? எல்லாரும் வாங்கிக்கோங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பத்மாராஜ் தேங்க்யூ so much எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் தேங்க்யூ. எல்லாருக்கும் தேங்க்யூ. எந்த டவுட்டா இருந்தாலும் எந்த நேரத்துலயும் கால் பண்ணி கேட்டுக்கோங்க மாதாஜி. எந்த டவுட்டா இருந்தாலும் பத்மாராஜ மாதாஜிக்கு கால் பண்ணி பேசிக்கோங்க. இந்த குரூப்ல இருந்து லீவ் ஆகாதீங்க. எல்லாரும் level 2 முடிச்சு level 3 எல்லாம் அட்டன் பண்ணணும் மாதாஜி. அப்பதான் நீங்க ஃபுல்லா எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். நம்ம ஃபர்ஸ்ட் எதுவும் தெரிஞ்சுக்க முடியாது. போகவே மாட்டோம். ஓகே சூப்பர் மாதாஜி. அதான் உங்களுக்கு ஸ்லோகம் சொல்லி கொடுக்கறதுக்கு தனியா குரூப் எல்லாமே உண்டு. பஜன்ஸ்க்கு தனியா குரூப் உண்டு. அதனால இந்த குரூப்ல இருங்க. நாங்க மெசேஜஸ் போட்டுக்கிட்டே இருப்போம். ஏன்னா நிறைய பேர் லீவ் ஆயிட்டே இருக்கீங்க. லீவ் ஆகுறவங்க ரொம்ப கஷ்டம். நீங்க இந்த குரூப்ல இருங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வேண்டியது எல்லாமே வரும். சரிங்களா? மாதாஜி பஜன்ஸ் குரூப் எல்லாம் போடுங்க மாதாஜி. பஜன்ஸ் எல்லாம் கத்துக்கணும். கண்டிப்பா போடுறோம் மாதாஜி. லிங்க் எல்லாமே நாங்க போடுறோம். நீங்க அட்டெண்ட் பண்ணலாம். L2 குரூப் அப்படி இல்ல மாதாஜி. எங்களுக்கு வீடு பேர் அடையணும் மாதாஜி. அதுக்கு நீங்க வழிவகை செய்யுங்க. கண்டிப்பா மாதாஜி. அதுக்குதான் இந்த இதுதான் இஸ்கான் வந்து நமக்காக தான் அவங்க இவ்வளவு தூரம் பிரயத்தனப்பட்டு எல்லாம் பண்ணியிருக்காங்க.
அதனால நீங்க விடாம இருந்தா போதும், கண்டினியூஸா வாங்க, அட்டென்ட் விட பண்ணுங்க. மாட்டோம். மோட்சத்தை அடையணும் மாதாஜி. நன்றி நீங்க மாதாஜி. விட்டீங்கன்னா உங்களோடய வந்துருவோம். ஓகே மாதாஜி, நாளைக்கு எல்லாரும் வாங்க மாதாஜி. ஹரே கண்டிப்பா வர கிருஷ்ணா. மாட்டேன். ரேவதி ரொம்ப ரொம்ப மாதாஜி ரொம்ப ஏதாவது சொல்லணும்னா தேங்க்யூ சொல்லுங்க மாதாஜி, மாதாஜி. ரொம்ப தேங்க்ஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் தேங்க்யூ வெரி மச். எல்லாரும் அட்டன் தேங்க்யூ பண்ணி வெரி மச். நீங்க படிப்படியா எல்லாரும் மேல வரணும். அதான் என்னோட ஆசை. கண்டிப்பா கண்டிப்பா அடிக்கடி வந்து எங்களை மீட் பண்ணுங்க. கடைசி மட்டும் எங்க குரூப்புக்கு அடிக்கடி வந்து அப்பப்ப இது பண்ணி எடுங்க கிளாஸ். டெஃபினட்டா நீங்க மட்டும் வாங்கோ. இதுல இருந்து நாங்க குரூப்ல இருந்து கண்டிப்பா வரேன். வரலாதீங்க. எல்லாம் உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாம் பிரமாதமா எல்லாம் ஸ்லோ ரொம்ப அழகா இருக்கும். லெவல் 2ல இருக்கும். தேங்க்யூ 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 சோ மச். இவ்வளவு நாள் டைம் போனதே தெரியல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டவுட் ஒன்று மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கார்த்திகேயன் பிரபுஜி. எஸ் மாதாஜி. மாதாஜி இப்ப இந்த லெவல் 1 முடிஞ்சிச்சு இல்லைங்களா? ஆமா. லெவல் 2 இப்ப ஆரம்பிக்கிறோம். இப்ப இது இப்ப என்கிட்ட புக் இருக்கு. ஆக்சுவலா பகவத்கீதை புக் என்கிட்ட இருக்கு. சிஸ்டர் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. பாத்தீங்கன்னா நான் அதுலயும் ஸ்லோகம் ஆஃப்டர் தட் அதனுடைய மீனிங் படிச்சுட்டு தான் இருக்கேன். பாத்தீங்கன்னா இவ்வளோ ஆல்ரெடி நான் திலகவதி மாதாஜி கிளாஸ் இருக்கும்போது அட்டன் பண்ணிருக்கேன் மாதாஜி. பாத்தீங்கன்னா இவ்வளவு நல்லதை எடுத்து சொல்றாரு கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு. அது எல்லாருமே எல்லா மக்களும் ஃபாலோ பண்ணணும். அதுதான் வெரி இம்பார்ட்டன்ட். கலியுகத்துல யாருமே ஃபாலோ பண்ணல. எனக்கு அதுதான் மேம் மாதாஜி எனக்கு என்னன்னு புரியல. இது வந்து இப்ப நீங்க என்ன ஊரு எனக்கு தெரியாதுன்னா அரியலூர் நேட்டிவ் எனக்கு. பாத்தீங்கன்னா யாருமே இது வந்து ராமர் காலம் திரோதய காலம் அப்படின்னு 4 காலங்கள் இருக்கு. இப்ப கலியுகம். இந்த கலியுகத்துல இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுங்களா? எனக்கு அதுதான் டவுட்டா இருக்கு எனக்கு. இந்த கலியுகத்துல இஸ்கான்ல இருக்கிற எல்லா பிரபுஜிஸ் மாதாஜிஸ் அவ்வளோ தூரம் முயற்சி செஞ்சு எல்லாம் பண்ணிட்டு வராங்க பிரபுஜி. அது நம்ம முதல்ல நல்லா படிச்சுட்டு நம்ம 4-5 பேருக்கு நம்ம அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லலாம் பிரபுஜி. கண்டிப்பா மாதாஜி ஒரு டவுட் மாதாஜி. இவ்வளவு தூரம் நம்ம எல்லாருமே கத்துக்கிட்டு இருக்கோம். நீங்க வந்து நல்லா சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்களே ஒரு டீச்சர் ஆகலாம். பிரபுஜி யாரு பேசுனா உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்க இதெல்லாம் கத்துக்கிட்டு நீங்களே சீக்கிரம் கிளாஸ் எடுத்து ஒரு பையன் டீச்சரா இருக்கான் மாதாஜி. கிளாஸ் அக்கவுண்ட்ஸ் கிளாஸ் எடுத்தேன். ஒரு பையன் டீச்சர் கவர்மெண்ட் டீச்சரா இருக்கான். சோ இது இருக்காங்க. நான் என்ன காரணம்னா இந்த இவ்வளோ அர்ஜுனனுக்கு கிருஷ்ண பரமாத்மா உபதேசம் பண்றாரு. இதை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணணும். பாத்தீங்கன்னா அது யாருமே ஃபாலோ பண்ணாம இருக்காங்க. ஏன்னா எங்க வீட்டு பக்கத்துலயே பாக்குறேன். பாத்தீங்கன்னா மறையளிப்பகப்பட்ட ரெசிடென்டல் ஏரியா மறையளிப்பகப்பட்ட இருக்கக்கூடாது. பட் அதை வச்சிருந்து ஒரு எப்படின்னா உங்கள்ட்ட சொல்லணும் தான் பாக்குறேன். எல்லாத்துக்குமே தெரியட்டும். எல்லா மாதாஜிக்கு தெரியணும், பிரபுஜிக்கு தெரியணும். இது 2018 இருந்து 2026 வந்துருச்சு. கலெக்டர் பெடிஷன் கொடுக்குறோம். பாத்தீங்கன்னா அவங்களும் எடுக்க சொல்றாங்க. ரெசிடென்ட் ஏரியா கமர்ஷியல் நாட் அலவுடுன்னு பொது சுகாதார சட்டம் நகராட்சி ஆணை சட்டப்படி. பட் யாருமே பணத்துலதான் குறியா இருக்காங்க ஒழிய யாருமே நியாய தர்மம் அதை மட்டும் யாருமே ஃபாலோ பண்றது இல்ல. சிஎம் பெடிஷன் நான் கொடுத்திருக்கேன் நவுட்டில் வரையும். பாத்தீங்கன்னா பிரபுஜி யாரையும் திருத்த முடியாது. பிரபுஜி யாரு எப்படி இருக்காங்களோ நம்ம அவங்க பின்னாடி வெளியிலேயே போய் அவங்களே திருத்துறதுக்கு பகவான் அருள் புரிவாரு. அதனால நம்ம யாரையும் கண்டிப்பா மாதாஜி திருத்த முடியாதான். திருந்தணும் வாழ்க்கையில. இப்ப பகவத்கீதை படிக்கிறோம் இல்லைங்களா? இதை பார்த்து திருந்தணும். அதான் கீதாஸ் எது நடந்தும் நன்றாக நடந்தது, எது நடக்கிறது நன்றாக நடக்கிறது. அது கடைசி கீதாஸ் எங்க வீட்லயே இருக்கு. பாத்தீங்கன்னா உன்னுடைய எதை கொண்டு வர எதை இழப்பதற்கு எனது படைப்பு உலகம். இது தெரியும் உங்களுக்கு. ஆக்சுவலா நீங்க பெரியவங்க என்னோட எல்லாருமே. பாத்தீங்கன்னா இதுதான் அந்த ஃபைனல் கீதா சார் எல்லா வீட்லயும் இருந்தாவே போதும். பாத்தீங்கன்னா இவ்வளவு நடத்துறதோட அந்த கீதா சாரமே போதும். எது நடந்தும் நன்றாக நடந்தது, எது நடக்கிறது நன்றாக நடக்கிறது, நடக்க இருக்கிறது நன்றாக போய் நடக்க இருக்கிறது. உன்னுடைய எதை இழந்த எதற்காக நீ எழுகிறாய், எதை நீ படைத்திருந்த வீணா அவசியம் இல்ல. பெரியவங்க நீங்க எல்லாருமே. இப்படி கன்க்ளூஷன் இதுதான். பாத்தீங்கன்னா அது யாருமே ஒரு சட்டமும் ஒண்ணு இருக்கு. அதை மதிக்கணும். எல்லாருமே திருத்த முடியாதுன்னு சொல்றீங்க இல்லைங்களா? திருத்தறதுக்கு தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. திருந்தி வாழணும் எல்லாருமே. பாத்தீங்கன்னா ஏன்னா வீடுகள், ஹாஸ்பிட்டல் பக்கத்துல மெடிக்கல் காலேஜ் பக்கம் இருக்கு. எங்க வீட்டு பக்கத்துல மெடிக்கல் காலேஜ் இருக்கு, பிரசவ வார்டு இருக்கு. ஒருத்தரே வாங்கியிருக்க இடத்த பாத்தீங்கன்னா இத்தனை பூசாரியார். அவரு பூசாரியார் அந்த ஆளு பிச்சை பிள்ளைன்னு ஒரு ஆளு. இது பூசாரியாரா இருந்து இப்படி சேவனை பண்ணிச்சு. எங்க அப்பா இன்னைக்கு படைக்காம சாப்பிடாம உங்கள்கிட்ட நான் கிளாஸ் அட்டன் பண்றேன். பகவத்கீதை கிளாஸ் இன்னைக்கு அப்பாவுக்கு படைக்கணும். அம்மா முடியாம கிடக்குறாங்க. பாத்தீங்கன்னா படுத்திருக்காங்க. இப்ப முடியாம கால்வழியில ஆபரேஷன் பண்ணி. இதுக்கு நான் சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும் தான் இவ்வளவு நேரம் உங்கள்கிட்ட நான் பேசுறேன். ரேவதி மாதாஜி அம்மாக்கு எங்க மதர் மாரி நான் உங்கள்கிட்ட நான் சொல்லிட்டு இருக்கேன்.
பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. அம்மாக்கு ஒரே ஒரு முடியாம விஷயம் பிரபுஜி, பிரபுபாதர் இருந்த டைம்ல அவங்க இந்த இந்தியா ஃப்ரீடம் ஃபைட்டர்ல அதுலதான் இருந்தாங்க. அதுல இருந்து அவங்க குரு சொன்னது கிருஷ்ண பக்தி எல்லாருக்குமே போய் சேர்ந்துச்சுன்னா அப்பதான் உலகம் வந்து சரியாகும். அதனால நீங்க மத்தவங்கள பார்த்து நீங்க உங்க டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. சாப்டர் 15 எடுக்கிறப்போ அதுதான் சொன்னேன். நமக்கு இருக்கிற டைம் கொஞ்சம் தான். அந்த கொஞ்ச டைம்ல கிருஷ்ண பக்திய பண்ணி அது மூலியமா நம்ம வேண்டிக்கலாம். பிரார்த்தனை மட்டும் தான் பண்ண முடியும். போய் யாரையும் திருத்தலாம் நம்மளால முடியாது. நமக்கு சக்தியும் கிடையாது. இப்ப இவ்வளவு கிளாஸ் 18 இல்ல ஓகே ஐ நோ திஸ் 18 நாளே நம்ம கிளாஸ் அட்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். அதுல என்ன கிருஷ்ண பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, எனக்கு பிடித்தமான யாரும் உண்மையான பக்தி இருக்கணும். அவர் சொல்றாரு உண்மையான பக்தி இருக்கணும், யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. இது வெரி இம்பார்ட்டன்ட் ஒன். லாஸ்ட் 2 days பிஃபோர் மாதாஜி எடுத்தாங்க, ராதிகா மாதாஜி, ஆஃப்டர் தட் ரேவதி மாதாஜி. அவர் என்ன ஸ்லோகத்துல சொல்ற கிருஷ்ண பரமாத்மா, யாரையும் தொந்தரவு பண்ணாம என்னுடைய அவங்கவுங்க கடமையை செஞ்சு அந்த கடமைய உள்ள எந்த ஒரு பிரஜையோ அவங்கதான் எனக்கு பிடித்தமான பக்தன். அதுதான் சொல்றாங்களே மாதாஜி. சொல்லுங்க, யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது. நீங்க பத்மா மாதாஜி நீங்க ஒரு அட்மினா இருந்து கிளாஸ் எடுக்கிறீங்க, ஒவ்வொருத்தர் பேரை சொல்றீங்க, நாங்க அதை ஃபாலோ பண்றோம். ஸ்லோகம் ஆஃப்டர் தட் அதோட மீனிங் டிரான்ஸ்லேட் மீனிங், யாரையும் தொந்தரவு பண்ணாம எவன் ஒருத்தன் அவன் கடமையை செய்யறானோ அவன் தான் உண்மையான பக்தன், அவர்தான் எனக்கு பிடிக்கும் அப்படி கிருஷ்ண பரமாத்மா சொல்றாரு. அர்ஜுனனுக்கும் சரி நம்ம மக்களுக்கும் சரி. தெர் இஸ் அ மெட்டீரியல் லைஃப் அனதர் ஒன். உங்களுக்கு நீங்க தான் பெரியவங்க. அது நான் சொல்றது கரெக்டாங்க மாதாஜி? கரெக்ட் தான் பிரபு, நீங்க சொல்றது கரெக்ட் தான். ஆனா வந்து அவங்க பகவத்கீதையை படிச்சிருக்கணும் இல்லையா, அந்த விஷயம் தெரிஞ்சுக்க. அவங்க கீதாசனம் வச்சிருக்காங்க, அவங்க கடையில கீதாசனம் வச்சிருக்காங்க. அந்த சாரத்தோட பொருள் தெரியாம இருப்பாங்க. ஓகே மாதாஜி, அது வேணா உண்மைதான், நீங்க சொல்றது கரெக்ட். ஒரு காலண்டர் மாதிரி அது தொங்கிட்டு இருக்கும், அவ்வளவுதான். அது வெளி வேஷம். அவங்க வியாபாரம் ஓடணும், ஓடி விற்கணும், அவங்களுடைய மரம் விற்கணும். யாரு எப்படி போனாலும் பொது சுகாதார சட்டம் 1920, பப்ளிக் ஹெல்த் இஷ்யூ 1939 சொல்லி பொல்யூஷன் லெட்டர் அனுப்புறாங்க எனக்கு. ஆஃப்டர் தட் அந்த டெனன்ட் பர்சனுக்கும் பாத்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துல எனக்கு படைக்காம அப்பாவுக்கு படைக்கணும், சரி மதிச்சேன். எனக்கு மெசேஜ் வந்துச்சு, இன்னைக்கு லாஸ்ட் டே, நீங்க கண்டிப்பா வரணும் எல்லாரும் அப்படின்னு மாதாஜி பத்மா மாதாஜி போட்டிருந்தாங்க பாத்தீங்கன்னா குரூப்ல. அதை மதிச்சு இன்னும் அப்பா போட்டோ அப்படியே இருக்கு. எங்க அப்பா இறந்துட்டாங்க 2008 பாத்தீங்கன்னா. அக்கா மேரேஜ் பண்ணி கொடுத்ததுனால அக்கா ME PhD கவர்மெண்ட் பாலிடெக்னிக் லெக்சரர். அவங்க ஒரு நாள் இருக்க முடியல எங்க வீட்டுக்கு வந்து. அக்கா குழந்தை இருக்காங்க, ஒரு நாள் இருக்கும். மாமா டாக்டர் கரூர் மெடிக்கல் காலேஜ்ல. அவங்களும் ஒரு நாள் இருக்க முடியல மாதாஜி, ஒரு நாள் இருக்க முடியல யாருமே எங்க வீட்டுல வந்து. ஒருத்தனே வாழ்ந்துட்டு இருக்க, ஒருத்தனே இடத்த வாங்கிட்டான், மத்தவங்களுக்கு இடம் கொடுக்கல. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? நீங்க வருத்தப்படாதீங்க பிரபுஜி. நிறைய இந்த மாதிரியான வருத்தங்கள், சோகங்கள், கவலைகள் எல்லாருக்குமே இருக்கு. நீங்க கொஞ்ச நாள் இந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணுங்க, உங்களுக்கு வாழ்க்கை மாறுதா இல்லையான்னு நீங்க பாருங்க. தயவு செஞ்சு உங்களை சுத்தி நடக்கிறதுல நீங்க ரொம்ப இன்வால்வ் ஆகாதீங்க பிரபுஜி. அதுக்குள்ள போனோம்னா நம்ம டைம் அதுலதான் போகும். அதனாலதான் இப்ப இங்க அட்டெண்ட் பண்ற யாருக்கும் எல்லாரும் ஹாப்பியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? எல்லாருக்கும் பிரச்சனையோட தான் வரும் பிரபுஜி. அதனால பிறவியே துன்பங்கிறாங்க. அதான் உங்களுக்கு தெரியுது பிரபுஜி. நம்ம எல்லாமே கடவுள் கிட்ட மட்டும்தான் விடணும். கடவுள் கிட்ட 95 வயசு மாதாஜி. அந்த பிச்சை பிள்ளைங்கிற 95 வயசு, அந்த அம்மாக்கு 85, படிக்க அந்த அம்மா கிடக்குறாங்க. அவங்க பையன் கைகால் பாலமுருகன்கிறது எங்க அப்பாவை சேவனை பண்ணதுக்கு சேவனைங்கிறது சட்டப்படி குற்றம், அது உங்களுக்கு தெரியும் பாத்தீங்கன்னா. அவங்க பையனும் இப்போ கைகால இழுத்து கிடக்குறான். அப்ப 2வது பையன் காமராஜ்ங்கிறவங்க இப்படி பண்ணிட்டு இருக்கான் மாதாஜி. நாங்க குரூப்ல சொல்லக்கூடாதான், இருந்தாலும் என் கவலையை நீங்க எங்க அம்மா மாரி நினைச்சு உங்ககிட்ட நான் சொல்றேன். எங்க அம்மா முடியாம கிடக்குறாங்க, எங்க அம்மாக்கு சமையலுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு அது சேம் டைம் எங்க அம்மா லிசன் பண்ணிட்டு இருக்காங்க பகவத்கீதை கிளாஸ். இத்தனை விஷ்ணு சகஸ்ரநாமம் நாங்க கோவில் வச்சு கும்பிடுறோம். விநாயகர் கோவில் இருக்கு, இன்னைக்கு நான் படைக்கணும், விநாயகர் படைக்கணும், ஓம் சக்தி, சிவன், நந்தி, கிருஷ்ண பரமாத்மா. எங்க அம்மா வச்சு அக்ரகாரம், நாங்க பெருமாக்குத்துற அக்ரகாரம் எங்க பாட்டி வீடு பாத்தீங்கன்னா. இந்த சிமெண்ட் ராதி பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், குரூப் 2 குரூப் A எழுதிட்டு இருக்கேன் நான். எக்ஸாம் கலெக்டரேட்ல ஒர்க் பண்ண சரி 10,000 தான், 10 to 10 டியூட்டி. எங்க அம்மா பார்க்க ஆள் இல்ல, அதுக்கு ரிசைன்மெண்ட் வேலையை லீவ் கொடுக்க மாட்டேன்னாங்க சண்டே எனக்கு பாத்தீங்கன்னா. அப்பா பிசினஸ் சிமெண்ட் ராதி பிசினஸ் அதுவும் இப்ப டல் ஆயிடுச்சு. எவ்வளவு டொனேட் பண்ணுவேன் பிரபுஜி. நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, நீங்க கீதையை கண்டினியூஸா அட்டன் பண்ணுங்க. உங்களுடைய வருத்தங்கள்லாம் தானே மறைஞ்சு இந்த உலகத்தோட நிரந்தரமற்ற தன்மையை உங்களுக்கு அது புரிய வைக்கும். புரிய வைக்கும் போது இதெல்லாம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்ல, நம்மளோட நோக்கம் என்ன, வாழ்க்கையோட நோக்கம் என்னங்கறத நீங்க புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நல்லவங்க இருக்க முடியல கலியுகத்துல.
பாத்தீங்கன்னா மனுஷனுக்கு கிருஷ்ண பரமாத்மா சொல்ற மனுஷன் அடிச்சு சாப்பிடுவாங்க அம்மா சொல்றாங்க. அந்த பிரபு காலத்துல இது நடந்திருக்குடா, இது ஜப்பான்ல எவ்வளவு நடந்திருக்கு. இந்த காலம் பொற்காலம்னு சொல்றாங்க. கலியுகத்துல இது பொற்காலத்துல இருக்கிறோம். இன்னும் போக போக கலியுகம் அப்படிங்களா? இன்னும் மோசமான நிலைமைக்கு போகுங்கிறாங்க. அப்ப அதெல்லாம் நினைச்சு பாருங்க. நம்ம இருக்க காலம் நல்ல எஸ் காலம். மாதாஜி. நமக்கு இப்ப ஏதோ எஸ் மாதாஜி. பகவானோட அருளால பகவத்கீதை எம்ஜிஆர் கிளாஸுக்கு காலத்திலயும் சொன்னாங்க வந்துட்டீங்க. மாதாஜி. மாதாஜி எம்ஜிஆர் லைவ் காலத்திலயும் ஸ்டாப் கலியுகம் பண்றீங்களா? சொல்லுவாரு. பத்மராஜ மாதாஜி. என்ன மாதாஜி? கார்த்திகேயன் பத்மராஜ பிரபுஜி, கார்த்திகேயன் எஸ் பிரபுஜி, மாதாஜி. நீங்க கவலைப்படாதீங்க. எஸ் மாதாஜி. நீங்க உண்மையா ஓகே மாதாஜி. ஒரு சாமியை எஸ் நல்ல மாதாஜி. மனசுல நினைச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையும் நான் இருக்காது சொல்லிதான் உங்களுக்கு. இருக்கேன் மாதாஜி. அது ஸ்லோகம்லாம் சொல்லிட்டு சொன்னீங்க. தான் இருக்கேன் நானு. மத்தவங்கள பத்தி நீங்க கவலைப்படாதீங்க. உங்களுக்கு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ நீங்க அதுவா இருப்பீங்க. புரியுதுங்களா? எஸ் நீங்க அவங்கள மாதாஜி. பத்தி இப்ப நான் நினைச்சீங்கன்னா யாரையும் நீங்க தொந்தரவு பண்ணல. ஆ, எஸ் மாதாஜி. யாரையும் தொந்தரவு பண்ணல. கரண்ட் கட் ஆகி 5 நாள் இருட்டுல இருந்தோம் மாதாஜி. கரண்ட் கட் ஆகி ஏன்னா 3 பேசிங் சிங்கிள் பேசிங் வீடு 3000 ஹெச்பி ஈபி லஞ்சம் கொடுத்து கரண்ட் கட் ஆகி 5 நாள் சும்மா இருந்தோம் மாதாஜி. கரண்ட் இல்லாம நாங்க வீட்டுல விளக்கு ஏத்திட்டு பிள்ளையார் கோயிலுக்கும் அந்த நீங்க என்ன பூஜை ஊர்ல ரூமுக்கு இருக்கீங்க? விளக்கு ஏத்தி அதுல நானும் அம்மாவும் இருந்தோம். அரியலூர் ஓகே. மாதாஜி, அரியலூர். அரியலூர். இத்தனைக்கு ஒண்ணும் அரியலூர். பிரச்சனை இல்ல. எஸ் இது உங்களுக்கு இறைவனா இதெல்லாம் சாமி உங்களுக்கு இறைவன் கொடுக்கறது நல்லதுக்காகத்தான். இது மல்லிகா ஒரு மாதாஜி நம்பிக்கை. ஓகே லைவ் ஸ்டாப் மாதாஜி. பண்ண சொல்லுங்க. ஹரே மல்லிகா கிருஷ்ணா. மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. மல்லிகா மாதாஜி லைவ் ஸ்டாப் பண்ணுங்க. லைவ் ஸ்டாப். லைவ் என்னால முடியாது. ரேவதி ரேவதி மாதாஜி மாதாஜி லைவ் தான் பண்ண ஸ்டாப் பண்ணுங்க முடியும். மாதாஜி, இல்ல நம்ம செஷனே எண்ட் பண்ணிக்கலாம் மாதாஜி. எல்லாருமே லீவ் பண்ணிக்கலாம். ஆமா. கார்த்திகேயன் பிரபுஜி, நீங்க கவலைகளை சொல்றதுக்கு பதில் கிருஷ்ண நாமத்தை நல்லா சொல்லிக்கிட்டே வாங்க. மல்லிகா மாதாஜி அதுதான் சொல்றாங்க. கலியுகத்துல நம்ம ஓகே நாமம் மாதாஜி. தான் நமக்கு கொண்டு போய் கிருஷ்ணன் அதான் கிட்ட ஹரே சேர்க்கும். கிருஷ்ணா அதனால நீங்க ஹரே அதை கிருஷ்ணா சொல்லுங்க. கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே பிரபுஜி போதும் ஹரே பிரபுஜி, ராம ஏன்னா ஹரே ராம நிறைய ராம நேரம் ஹரே ஹரே. ஆயிடுச்சு பிரபுஜி. நாங்க எல்லாருமே எஸ் லீவ் மாதாஜி. பண்ணிக்கிறோம். எஸ் நீங்க நாளையில இருந்து ஓகே. நான் அப்பாவுக்கு படிக்கணும். லெவல் 2க்கு அப்பாவுக்கு வாங்க. படிக்கணும் நான். தேங்க்யூ. தேங்க்யூ. ஓகே. அப்பாவுக்கு படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ ஹரே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. தேங்க்யூ பிரபு. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிளாஸ் எண்ட் பண்ணி